राम राम हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण हरे राम राम हरे कृष्ण हरे राम कृष्ण हरे राम हरे कृष्ण राम हरे कृष्ण हरे कृष्ण राम हरे कृष्ण हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण माता जी हरे कृष्णा माताजी எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா அனைத்து எல்லாரையும் மாலை வணக்கம் அனைவருக்கும் இன்னைக்கு நம்ம 10th சாப்டர் புது சாப்டர் எடுக்கிறோம் நேற்று ஞான இது பகவானுடைய ராஜ்ய வித்யா அது பார்த்தோம் இன்னைக்கு விபூதி யோகா விபூதி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைபவம் பகவான்கிட்ட என்னென்ன வைபவங்கள் இருக்கு அப்படிங்கிறத இதுல சொல்றாங்க பகவானே சொல்றாரு என்னென்ன வைபவங்கள் நேட்ட இருக்குன்னு அதுதான் அவர் வைபவங்கள்னா அவர்கிட்ட என்னென்ன சக்திகள் திறமைகள் நேற்று பார்த்ததுல சக்திகள் பார்த்தோம் இதுல வைபவங்கள் பார்க்குறோம் இப்போ ஒத்த கையில அவர் என்ன பண்றாரு இடது கை விரலால சுண்டு விரலால அந்த கோவர்த்தனகிரியை தூக்கிட்டு இருக்காரு அவ்வளோ பெரிய ஆற்றல் எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னா இருக்காது அவர் 7 வயசு பையனா இருக்கும் பொழுதே அந்த வேலையை அவர் செஞ்சிருக்கிறாரு அந்த மாதிரி அவர்கிட்ட என்னென்ன முழுமையா திறன்கள்லாம் இருக்கோ அது எல்லாமே காட்டுறாரு அதை பற்றியே தான் நம்ம படிக்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரணம் சொல்லிடலாம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी विषमाणुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वशत्यातिशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा
கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சிவகாமி மாதாஜி நேத்தி அப்புறம் 1 ரவுண்டு ஜபம் பண்ணிட்டு போனீங்களா எல்லாரும்? ஆமா. சிவகாமி பண்ணிட்டோம் மாதாஜி, எல்லாம் பண்ணிட்டோம் மாதாஜி. நேத்தி பாவம் கடைசியா பண்ணீங்க, இன்னைக்கு முன்னாடியே வந்து பண்ணிட்டீங்களா? ஆமா மாதாஜி, இன்னைக்கும் ஃப்ரீயா இருந்தா முடிச்ச பிறகு பண்ணலாம். கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே மாதாஜி. இப்ப வந்து பகவான் வந்து நம்ம உலகத்துல வந்து லீலைகள்லாம் செஞ்சிருக்கிறாரு. இப்ப இந்த கோவர்த்தனகிரியை தூக்குறது, அப்புறம் வந்து காளிங்க நர்த்தனம், அப்புறம் என்ன செஞ்சாரு, ராசலீலை, அது எல்லாமே வந்து சாதாரண மனிதர்களால செய்ய முடியாது, எல்லாம் தான் அவர் செஞ்சிருக்கிறாரு. அது எதுக்காக வந்து அவர் இந்த லீலைகள்லாம் செஞ்சாரு அப்படின்னு உங்க யாருக்காச்சும் தோணுதா? யாருக்காவது ஏதாவது கருத்து தெரிஞ்சதுன்னா சொல்லலாம். பூமிக்கு வந்து அவர் எதற்காக லீலைகள்லாம் செஞ்சாரு? தெரியல. பரவாயில்ல. அது என்னத்துக்கு அப்படின்னா, அதன்படி நம்ம நடக்கதானே மாதாஜி. என்ன பிரபு? அவர்படி நம்ம ஃபாலோ பண்ணணும் மாதாஜி. அவர்படி ராமர் ஃபாலோ எப்படி கரெக்ட். ஃபாலோ பண்றதுக்கு அவர்படி நம்ம ஃபாலோ பண்ணணும். கரெக்டா அவர் வாழ்ந்து காட்டுறாரு. ஆனா இந்த மாதிரி லீலைகள்லாம் எதுக்கு செய்யறாரு? செயற்கரிய செயல்கள்லாம் எதுக்கு செய்யறாரு? அப்பதான் ஒரு பவர் இருந்தாதான் ஒரு மரியாதை வரும் மாதாஜி, நம்மளுக்கு தெரியும் இப்படிலாம் இருக்கும்னு. ஒண்ணு நமக்கு மரியாதை வரும், இன்னொன்னு வந்து அட்ராக்ஷன் வரும். பகவான் மேல நமக்கு அட்ராக்ஷன் வருமா வராதா? ஆமா மாதாஜி. இப்படி ஒரு அபூர்வமான செயல் செஞ்சா யாருமே வந்து அவர் மேல ஒரு கவர்ச்சி ஏற்படக்கூடியது. அவர் அழகு வேற, அவர் செய்யக்கூடிய செயல்கள் வேற, எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு அட்ராக்ஷனை உண்டு பண்ணும். அதாவது கலியுக மக்கள் வந்து எப்படி இருக்கிறாங்கன்னா, பக்தி குறைவா இருக்கிறாங்க. அந்த பக்தியை வந்து ஊட்டணும் மக்களுக்கு. அது அவரும் என்னென்னமோ ட்ரிக்கா பண்ணி பார்க்குறாரு பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சாலாச்சும் நம்மளை வந்து மக்கள்லாம் வந்து நாடுவாங்களா அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். அதுக்காக தான் அவர் வந்து இறங்கி வந்து இதெல்லாம் செய்கிறாரு. அவர் இல்லாட்டி அங்கேருந்து உலகத்தில் அவர் பாட்டு நித்தியமாக சந்தோஷத்தில் இருக்கவர் எதுக்காக இங்கே வந்து செய்யணும்? நம்மளெல்லாம் வந்து இப்படியெல்லாம் இருக்கோம், இதை பாரு, நீ வந்து இதெல்லாம் பார்த்துட்டு என் பின்னாடி வா, நான் உன்னை அழைச்சிட்டு போக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் லீலைகள்லாம் செய்யக்கூடிய காரணமே அதுதான். எல்லா இதுலேயுமே வந்து லீலைகள் வந்து செய்ய மாட்டார். மற்ற அவதாரங்களில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வருவார், அவதார வேலை பிடிச்சிட்டு போயிடுவார். ஆனால் கிருஷ்ணா அவதாரம் மட்டும்தான் நிறைய லீலைகள் புரிஞ்சது. அதாவது இப்போ 1வது ஸ்லோகத்தில் வரும், அதை படித்தோம், நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து நம்ம 9வது சாப்டர் பார்த்தோம். பிரபு ஷார்ட்டா இதை சொல்ல முடியுமா? 9ல் என்ன பார்த்தோம்னு? கணபதி பிரபு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. யார் வேணா சொல்லலாம். 9ல் என்ன பார்த்தோம்? இல்லையா பிரபு? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நமஸ்தே. நான் சொல்லணும் அப்படின்னா சொல்றேன் மாதாஜி. வேற யாராவது சொல்லுவாங்கன்னா வெயிட் பண்ணுவோம். நான் பேசுறது கேக்குதா? நான் பேசுறது கேக்குதா மாதாஜி? கேக்குது பிரபு. முதல்ல கேக்குதா? யாரும் பேச காணும், அதனாலதான் உங்களை கூப்பிட்டேன். ஓகே, நான் பேசுனது கேட்டது அப்படின்னாக்க நான் திரும்ப பேசுறேன் மாதாஜி. சொல்லுங்க. சொல்லுங்க பிரபு. ஒரே ஒரு நிமிஷம். வேற யாராவது குறிச்சு வச்சிருந்தீங்கனாலும் சொல்லலாம். பிரபு நல்லா அழகா குறிச்சு வச்சிருக்கிறாரு என்னென்ன கிளாஸ் நடக்குதுங்கிறதெல்லாம். நம்ம வந்து நேத்து 16ல இருந்து 19 வரை, 16ல இருந்து 34 வரை உள்ள ஸ்லோகங்கள் பார்த்தோம் மாதாஜி. ஓகே, நான் சொல்ற பேசுறது கேக்குதுன்னு புரிஞ்சிருச்சு. அதுல நான் முதல்ல எப்படி ஆரம்பிச்சாருனாக்கா, நான் தான் யாகம், நான் தான் மந்திரம், நான் தான் அர்ப்பணம், நான் தான் நைவேத்தியம், நான் தந்தை, நான் தாய், நான் தான் ஆதாரம், நான் தான் பரம இலக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் தான் சூரியன், நான் தான் வெப்பம், நான் தான் மழை, அமரத்துவமும் மரணமும் நான் தான் அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிறது நான் தான் அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். கிருஷ்ணர் தான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டோம். அவரை தவிர தனித்து செயல்படும் சக்தி எதுவும் இல்லை அப்படிங்கிறத பிரபுபாதா சொன்னார் அப்படிங்கிற விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த விஷயங்கள் என்ன புரிஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னாக்க, வேத யாகங்கள் செய்து ஸ்வர்க்கம் அடைவர் வந்து புண்ணியம் முடிஞ்சதும் மீண்டும் வந்து பிறந்துடுறாங்க, இன்பம்ங்கிறது தற்காலிகமானதுதான் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி புரிஞ்சிருந்தோம். எப்போதும் பக்தியுடன் அவரை நினைப்பவங்க வந்து யோகசேமத்தை வந்து நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அடுத்தது பிற தேவதைகளை வழிபடுறவங்க வந்து கிருஷ்ணனை தான் வழிபடுறாங்க, ஆனா சரியான முறையில நாம வழிபடல அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாரு.
தேவதா வழிபாடுங்கிறது வந்து தேவலோகத்துக்கு கூட்டி போகும், பித்ரு வழிபாடு வந்து பித்ருலோகத்துக்கு கூட்டி போகும். பக்தி அடைஞ்சோம்னாக்க நம்ம கிருஷ்ணனை போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம படிச்சோம். அடுத்தது வந்து பத்திரம், பழம், புஷ்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ தண்ணீரோ எதையோ கொஞ்சத்தை நீங்க கொடுத்தாலும் எனக்கு போதும். நீங்க கொடுக்கணுங்கிறதுல அன்பு தான் முக்கியமே தவிர பொருள் என்ன கொடுக்குறீங்கிறது பக்தியில வந்து ஒரு பொருட்டே கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் அப்படிங்கிறத படிச்சோம். செய்கிற எல்லா செயல்கள்லையும் வந்து அது சாப்பிட்றதா இருக்கட்டும், தானமா இருக்கட்டும், தவமா இருக்கட்டும், எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தருடைய கதையும் ஒரு சின்ன இவருடைய கதையும் படிச்சோம். எல்லாத்தையும் கிருஷ்ணர் அர்ப்பணம் பண்ணதுனால வாயில பொங்கல் ஊட்டி இருந்தது வரையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வந்து கிருஷ்ணர் வந்து எல்லோரிடம் சமமாக இருக்கிறார். பக்தர்கள்ட்ட வந்து ரொம்ப விசேஷமா இருக்கிறாரு. அவருடைய உறவு வந்து நம்மகிட்ட பக்தர்களா இருக்கிறவங்கள்ட்ட ரொம்ப விசேஷமா இருக்கு. ஆனா எல்லாரையும் சமமா தான் பார்ப்பாரு அப்படிங்கிற விஷயத்த படிச்சோம். மிகப்பெரிய பாவி கூட உண்மையான பக்தியோட வழிபட்டானாக்க சாந்தனா ஞானியா மாறிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவன் வந்து ரொம்ப சீக்கிரமா நீதிமானா ஆயிடுவான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்புறம் பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் யாரா இருந்தாலும் கிருஷ்ணரை சரணடையலாம், பரம இலக்கை அடையலாம். பக்தி யோகிக்கு வந்து சமூக தடைகள் எதுவுமே இல்லை. நீங்க வந்து யாரா இருந்திருக்கேன், நான் பெண்ணா இருக்கேன், வைசியனா இருக்கேன், சூத்திரனா இருக்கேன், நான் வந்து யாரா இருந்தாலும் எல்லாருக்கும் அனுமதி உண்டு. அதுல பக்தி யோகியா இருந்தாருனாக்க எல்லாருமே வந்து சேர்ந்துடலாம், இறைவனை கிருஷ்ணன் வந்து சேர்ந்துடலாம் அப்படின்னு படிச்சோம். என்னை நினை, எனக்கு பக்தி உள்ளவனாயிருக்கு, என்னை வணங்கு, என்னை அர்ப்பணி, நீ இப்படி எல்லாம் செஞ்சீன்னா என்னை வந்து செஞ்சிடலாம். உன்னுடைய நினைவுல பக்தி இருக்கணும், வழிபாடு இருக்கணும், சரணாகதி இருக்கணும் அப்படி இருந்தாக்க நம்ம வந்து கிருஷ்ணனை வந்து சேர்ந்துடலாம் அப்படின்னு படிச்சோம். மொத்தத்துல நம்ம என்னவா படிச்சிருக்கோம்னாக்க கிருஷ்ணன் தான் அனைத்துக்கும் ஆதாரம், அனைத்துக்கும் ஆதாரம் அவர் தான். பக்தி எளியதும் உயர்ந்ததுமா இருக்கிறது. கர்ம பலன் வந்து சொர்க்க இன்பம் வந்து தற்காலிகத்தை தரும், பக்தி வந்து நிரந்தரமான விடுதலையை தரும். அன்புடன் பகவானை அணுகிறது தான் வந்து ஆன்மீகத்தோட உச்சமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து நேத்து நாம படிச்சோம். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அருமையா சொன்னீங்க. எல்லாருக்கும் இப்போ ஒரு ரீகேப் கிடைச்சிருச்சு. நேற்று என்ன படிச்சோங்கிறது எல்லார் மனசுலயும் இப்போ வந்து ஒரு தெளிவு வந்துருச்சு. எல்லாரும் மறந்துருந்தாலும் ஞாபகப்படுத்திட்டீங்க. ரொம்ப அருமையா சொன்னீங்க. எல்லாருமே இதை வந்து ட்ரை பண்ணணும். ஒரு 2 பாயிண்ட் சொன்னா கூட போதும். இன்னொரு முக்கியமானது, என் பக்தன் வந்து எப்பவுமே அழியறது இல்ல, நீயே போய் சொல்லு இத அப்படின்றது இந்த 10வது சாப்டர்ல முக்கியமானது மாதாஜி. நீ சொல்லு என் பக்தன் எப்பவுமே அழியறது இல்ல, எப்பவும் நிலை பெற்றவன் அப்படின்றது. 10லயா 9லயா மாதாஜி? இந்த 10வது சாப்டர்ல படிக்க போறதில்ல, இனிமே படிக்க போறதில்ல. சாரி 9வது சாப்டர்ல முக்கியமானது என் பக்தன் எப்பவுமே அழியறது இல்ல. ஆமா, அதுக்கு வந்து ஒரு ஸ்லோகம் இருக்குல்ல, அதாவது ஒரு பக்தன் வந்து அதாவது தவறி விழுந்து மோசமான செயல்ல ஈடுபட்டாலும் அவனை வந்து சாதுவாவே எடுத்துக்கணும். அவன் வந்து ஏளனம் செய்யக்கூடாது. அவனும் வந்து என்னைக்கு இருந்தாலும் என்னுடைய பக்தன் தான் அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லுவார். திரும்பியும் கரெக்ட். ஓகே, தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இதை நான் சொல்லவே வேணாம், எல்லாமே அவர் பிரபு சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம வந்து 10வது அத்தியாயத்தை பார்ப்போம். இதுல வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இதுலயும் அதான் பகவான் சொல்றாரு. 1ல இருந்து 7 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அனைத்திற்கும் மூலம் நானே அப்படிங்கிறாரு. எல்லாத்துக்குமே இங்க உலகத்துல எல்லாமே படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாமே அவரு தான். அதனால அவர் தான் எல்லாத்துக்கும் மூலம் அப்படிங்கிறத பத்தி நம்ம படிப்போம். அப்புறம் வந்து 8லேருந்து 11 வரையில வந்து என்னன்னா சதுர்ஸ்லோகி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முழு பகவத்கீதையோட சாரமும் அதுல இருக்குது. பகவத்கீதையின் சாராம்சம்னா 10வது சாப்டர் 8வது ஸ்லோகத்துல இருந்து 11வது ஸ்லோகம் வரையிலும் உள்ள அந்த ஸ்லோகங்கள். ஏன் அதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, 8 வந்து சம்பந்தா ஞானத்தை பத்தி சொல்லுது. சம்பந்தான்னா பகவானுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறது. அதாவது நம்மளா நம்ம ஆத்மா, நம்ம ஆத்மாவுக்கும் பகவானுடைய பரமாத்மாவுக்கும் உள்ள தொடர்பை பத்தி சொல்றது சம்பந்தா. அடுத்தது 9வது ஸ்லோகம் வந்து எதை பத்தி சொல்லுது அப்படின்னா அபிதேயா. அபிதேயான்னா என்னன்னா பகவானை நாம சென்று அடையறதுக்கான வழிமுறைகள். அது என்ன? நம்ம பக்தி தொண்டு தான், அதான் வழிமுறை. அதை பத்தி சொல்லுது. அடுத்தது வந்து என்ன சொல்லுது 10, 11லாம் 10 வந்து கிருஷ்ணரை எவ்வாறு அடைவதுங்கிறதுக்கான வழிமுறை. அடுத்தது வந்து 11 வந்து பிரயோஜன் அப்படின்னா நாம வந்து பகவானோட சம்பந்தம், நமக்கும் அவருக்குள்ள சம்பந்தம் தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட நம்ம வழிபாடு பண்றதுனால நாம அடையக்கூடிய பலன் தான் இங்க பிரயோஜன். அது இலக்கு. அது என்ன? கிருஷ்ணரின் மீதான அன்பு, அவருடைய உலகத்துக்கு செல்லுதல், இதுதான் பிரயோஜன். இதை பத்தி அந்த ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து 12லேருந்து 19 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அர்ஜுனன் வந்து ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னா பகவானை வந்து நீ தான் பகவான் அப்படின்னு வந்து ஏத்துக்கிறாரு. இவ்வளவு நழிய அவர் ஏத்துக்கதான் செய்யறாரு. இதுல வந்து வாய் விட்டு சொல்றாரு. பத்திரம்னா பரபிரம்மம் பவித்திரம்னு ஒரு ஸ்லோகம் வரும், அது படிக்கும்போது பார்க்கலாம். அந்த ஸ்லோகம் மூலமா அவர் சொல்லுவார், நான் உன்னை வந்து ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு.
அதுக்கு வந்து சான்றுகள் என்னென்ன சான்று சொல்றாரு, யாரெல்லாம் உதாரணமா சொல்றாருங்கிறத, அப்புறம் அவருடைய ஆர்வம், அதை பத்தி எல்லாம் நம்ம படிக்க போறோம் அந்த ஸ்லோகங்கள்ல. அப்புறம் 20லேருந்து 42 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள் எல்லாம் வந்து எப்படின்னா, கிருஷ்ணரை எல்லா இடங்களிலும் காணுதல். நம்ம பார்க்கறது இல்லை. இப்ப நம்ம ஏற்கனவே 7வது சாப்டர்லயே படிச்சோம். நீர்ல சுவையாகவும் நெருப்புல வெப்பமாகவும் சூரிய சந்திரர்கள் ஒளியாகவும் அவர் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம படிச்சிட்டோம். இப்பவும் இன்னமும் எதுலெல்லாம் நம்ம கிருஷ்ணரை பார்க்க முடியும் அப்படின்னா, அது அவரே அவர் வாயாலே சொல்ல போறார். கிருஷ்ணருடைய வைபவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் எல்லாத்துக்கும் சாரம், அவரே மூலம் அப்படிங்கிறத பத்தி அந்த கடைசியில சொல்ல போறாங்க. நம்ம இது 2 பகுதியா பிரிச்சு நம்ம இன்னைக்கு 18 வரையிலும் படிக்க போறோம். நாளைக்கு பாக்கியா முடிச்சிடலாம். இன்னைக்கு வந்து இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே ஆரம்பிங்க. கிருஷ்ண மாதாஜி. ஆ, புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதைக் காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள், அதாவது பகவான் வாச்ச அப்படின்னு மேல இருக்குது. அந்த பகவான் அப்படிங்கிறதுக்கு வந்து அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம செகண்ட் சாப்டர்லயே படிச்சுட்டோம். இப்போ உங்கள யாருக்காவது அந்த பகவான்கிறதோட மீனிங் தெரிஞ்சா சொல்லலாம். எதுக்காக அவருக்கு பகவான் சொன்னாங்க? அது யாரால சொல்லப்பட்டது? சொல்லப்பட்டதுன்னா யாரால அதுக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டது? யாருக்காவது தெரியுமா? ஓகே, நானே சொல்லிடுறேன். பகவான்கிற சொல்லுக்கு வந்து பராசர முனிவர் தான் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. பராசர முனிவர் யாருன்னா வியாசதேவருடைய தந்தை. அவரு தான் வந்து அந்த அது பகவான்கிறதுக்கு டெஃபினேஷன் கொடுத்திருக்கிறாரு. என்னது? பூரண வலிமை, பூரண புகழ், பூரண செல்வம், பூரண அறிவு, பூரண அழகு, பூரண துறவு. இதை வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். 2வது சாப்டர்லயே படிச்சிருப்போம். அது வந்து அவருடைய ஆப்புலன்சஸ் அப்படின்னு முழுமையா இருக்குது அவர்கிட்ட. இந்த 6ம் வந்து முழுமையா இருக்குது. நம்மள்ட்ட எல்லாமும் அதோட பாட்டு துளி துளி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். நம்மள்ட்ட அழகு இருக்கும், செல்வம் இருக்கும், அறிவு இருக்கும், புகழ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா அவர்கிட்ட எவ்வளவு இருக்கு? அளவிட முடியாத, அளவில் அடங்காத அளவுக்கு அவர்கிட்ட இருக்குது. அதனாலதான் அவர் பகவான். நம்மள்ட்ட துளி துளி இருக்கு. நம்ம அதனாலதான் வந்து அவருடைய அங்க துணுக்கா நாம இருக்கிறோம். அப்படிப்பட்ட இதை வந்து அவர் வந்து இந்த உலகத்துல வந்து கிருஷ்ணாவதாரம் எடுத்த பொழுது இந்த 6 விதமான வைபவங்களையும் பூரணமா வெளியிட்டிருக்கிறாரு. எல்லாருமே பார்த்தா அவரோட அழகை பார்த்தா அவ்வளோ அழகு. அவருடைய அழகு பார்த்து கவர்ச்சி எல்லா கோபியர்கள்லாம் மயங்கினாங்க. எல்லா 16,108 மனைவிகளை மணந்தாருன்னா இவ்வளவு பேர் அவர் மேல மயக்கம் வந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகு. அப்புறம் புகழ், அவரோட புகழ் வந்து தாபர யுகம் முழுக்கம் மாறி இப்பவும் தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். செல்வம்னா அவரு தான் துவாரகைக்கே ராஜா. அந்த செல்வம். அதே மாதிரி துறவு, அவரு போல யாருமே வந்து எதுலையுமே பற்று இல்லாம இருக்கிறாங்கன்னா அவர் ஒருத்தர் தான். அந்த மாதிரி யாராலையும் இருக்க முடியாது. அப்புறம் வலிமை, அவரோட வலிமை இப்ப வந்து கோவர்த்தனகிரியை தூக்குனதுல இருந்தே தெரியுது அவர் எவ்வளவு வலிமை உடையவர் அப்படிங்கிறது. இப்படி எல்லாத்தையுமே அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறார்? வெளிப்படையா காட்டியிருக்கிறாரு அந்த அவதாரத்துல. அப்பவும் என்ன செஞ்சிருக்காங்க மக்கள்? அவர் கடவுள்னே ஏத்துக்கவே இல்லை. அதுதான் வந்து அவரே வருத்தப்படுறாரு. இப்ப நான் வந்து உனக்கு சிறந்த ஞானத்தை சொல்ல போகிறேன், இதுவரையும் சொன்ன ஞானத்தை விட சிறந்த ஞானத்தை சொல்ல போகிறேன் அப்படின்னு அவரே சொல்றாரு. இந்த அறிவை வந்து ஏன் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு தெரிகிறார் அப்படின்னு கேட்டா, பிரியமானாய அப்படின்னா நீ என்னுடைய நண்பன், அப்புறம் சிறந்த ஞானம், பரமமான ஞானம், அதனால நான் உனக்கு இதை தரேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு நண்பனா இருக்கிறதுனால அவருக்கு கொடுக்குறாரு. அந்த ஞானத்தை எப்படி பெறுவது? ஷுணுன்னா கேட்பது. நாம எல்லாரும் அதை காது கொடுத்து நம்ம வந்து கவனமா கேட்கறது மூலமா அந்த ஞானம் நமக்கும் வரும் அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. பக்தியில் முன்னேறத்துக்கான எளிய வழி என்ன? பக்தர்களுடைய சங்கத்துல கிருஷ்ணரை பற்றி கேட்கணும். கேட்க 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 அவர் மேல என்ன செய்யணும்னா நமக்கு ஆர்வம் உண்டாகும். அப்புறம் அதை நம்மளே பேச ஆரம்பிச்சிருவோம். கேட்கறது, அப்புறம் பேசுறது, அப்புறம் அவரை பற்றியே மற்றவங்கள்ட்ட நம்மளுடைய நண்பர்கள்ட்ட எல்லாம் சொல்றது. இதன் மூலமா பக்தியானது என்ன செய்யணும்னா வளரும். அதுதான் பக்தியில் முன்னேறக்கூடிய வழி அப்படின்னு சொல்றாங்க. 2 யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. சிவகாமி மாதாஜி யாரும் படிக்கணும் சொல்லுங்க.
படிங்க பிரபுஜி, படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவர்களோ மகா ரிஷிகளோடு கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். இவள் ஹரே என்ன கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரம்மதேவர் பாடினதுதான் பிரம்ம சம்ஹிதை. அந்த எந்த டகத்துல பாடினாருங்கிறதுக்கு ஒரு பின்கதை இருக்குது. அவர் என்ன பண்ணாரு, இவரோட மாடு கண்ணெல்லாம் திருடிட்டு போயிட்டாரு. கிருஷ்ணர் வந்து பெரிய பகவான் சொல்றோம், அவர் போய் இடையர்களோட இடையரா உட்கார்ந்துருக்குறாங்க. அவர் உண்மையிலேயே இடையர் சிறுவனா இல்ல கடவுளா அப்படின்னு பகவானை சோதிக்கிறதுக்கு பிரம்மர் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாரு. மாடு கண்ணை திருடிட்டு போறாரு, அப்புறம் கோபர்களையும் திருடிட்டு போனாரு. ஆனா கிருஷ்ணர் அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. எல்லா மாடு கண்ணாவும் அவர் விரிவங்கம் வராரு, எல்லா சிறுவர்களாகவும் அவரே விரிவங்கம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு பழையபடி. பிரம்மர் வந்து பாக்குறாரு, இங்க கீழே பார்த்தா பூமியில எல்லா மாடு கண்ணுகளும் இருக்கு, எல்லா சிறுவர்களும் இருக்காங்க. ஆனா அவர் கொண்டு ஒளிச்சு வச்சது பார்த்தா அவங்க இருக்காங்க. அப்ப அவர் வெக்கி பெறாரு. ஆஹா, நம்ம வந்து அபச்சாரம் பண்ணிட்டோம் பகவான்கிட்ட அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு தான் பிரம்ம சம்ஹிதை பாடுறாரு. பிரம்ம சம்ஹிதைனா பிரம்மரால இயற்றப்பட்ட சம்ஹிதை. அதுல வந்து எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா கடைசி வரும் கோவிந்தம்மாதி புருஷம் தமகம் பஜாமி அப்படின்னு ஒரு லாஸ்ட் லைன் வரும் அந்த சம்ஹிதை பாட்டுனா அந்த பாட்டுல. அப்படின்னா என்ன, அந்த கோவிந்தனே ஆதி புருஷன், அவரையே நான் வணங்குறேன் அப்படிங்கிறது அந்த அர்த்தம். அப்ப அவர் சொல்ற மாதிரிதான் தேவர்களோ மகாரிஷிகளோ கூட பெரிய தவம் செஞ்சவர்களாலோ இல்ல தேவலோகத்துல இருக்கிற தேவர்களாலோ என்ன செய்ய முடியும்னா பகவான்கிட்ட இருக்கக்கூடிய சக்திகளை வந்து புரிஞ்சுக்க முடியல. அப்ப வந்து புரிஞ்சுக்க முடியாதனாலதான் அந்த பிரம்மர் வந்து அந்த தப்பை செய்யறாரு. இந்திரர் அவர்கிட்ட தப்பு செய்யறாரு. நிறைய பேர் அவர்கிட்ட வந்து தப்பு செஞ்சு அவமானப்படுறாங்க. ஆனா பகவான் அவங்கள தண்டிக்கல, அது வேற விஷயம். ஆனாலும் பகவான்கிட்டயே வந்து அவங்கள சோதிக்க பாக்குறாங்க, தவறான வழியில போறாங்க. பகவானை புரிஞ்சுக்க முடியல, அதெல்லாம் காரணம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பூமியில இருக்க சாதாரண மக்களா இருக்க ரொம்ப ரொம்ப சாதாரணமா இருக்க நாம எப்படி புரிஞ்சுக்க முடியும் பகவானை? அவர் வந்து இந்த லீலைகள்லாம் வந்து செஞ்சாலும் கூட நம்மளால வந்து அற்புதமான லீலைகளை செஞ்சும் கூட அவர் ஆழ்ந்த காலத்திலே இருந்தவங்களாலேயே புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா அவங்களை விட நான் தான் ஆதி புருஷன் அப்படிங்கிறாரு. அவங்கெல்லாம் தோன்றதுக்கு முன்னாடியே பகவான் வந்து ஆதியில இருந்து இருக்கிறாரு. அவர் தான் வந்து எல்லாரையும் தோற்றுவிக்கிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணரை பற்றி யாருக்கும் தெரியாது. ஏன் தெரியாது? அவரே எல்லோருக்கும் மூலம். அவர் தான் முத இருந்தார் உலகத்துல. இந்த உலகம் எல்லாம் தோன்றுவதற்கு முன்னாடி ஆதியில இருந்தது அவர் தான். அதனால அவரை பத்தி அவருக்கு தான் தெரியும். அடுத்தது, இப்போ ஒரு தந்தையும் மகனும் இருந்தா தந்தையை வந்து முழுமையா ஒரு மகனால புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா தந்தை முதல்ல இருக்கிறாரு, மகன் அப்புறம் தான் வரான். அந்த மகனுக்கு வந்து தந்தையோட முழு விஷயங்களும் புரியாது. தந்தை சொன்னாதான் புரியும். என்னை பத்தி விஷயங்கள்லாம் கேளுப்பா, நான் இப்படி இப்படி பிறந்தேன் வளர்ந்தேன் ஆழ்ந்தேன் அப்படின்னு அவர் சொன்னாதான் ஒரு மகனுக்கு தந்தையை பத்தி புரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் பகவான் வந்து கிருஷ்ணர் என்ன செய்யறாரு, எல்லா சாப்டர்லையும் பார்த்தா நான் இதுவா இருக்கேன், நான் இதுவா இருக்கேன், நான் அதுவா இருக்கேன், என்னை வணங்கு, என்னை கும்பிடு அப்படின்னு எல்லாத்துலயும் நான் சொல்றாரு. எதுக்காக சொல்றாரு அப்படின்னா அவருடைய பெருமையை சொல்றதுக்கு யாருமே இல்லை, அதுதான் காரணம். அவருடைய பெருமையை அவரே தான் சொல்லி ஆகணும். யாரும் சொல்றதுக்கான அறிவு யாருக்கும் இல்லை. அறிவு பற்றாக்குறையில தான் நம்ம எல்லாம் இருக்கோம். ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள உறவு தான் பகவானுக்கும் நமக்கும் உள்ள உறவு. எது தகுதியல்ல, யாருக்கும் கிருஷ்ணரை தெரியாதனால காரணம் என்ன, பாண்டித்யம், நமக்கு அறிவு பற்றாக்குறை. அடுத்தது வந்து என்ன, மனக்கற்பனை. நம்ம வந்து கற்பனையா வந்து ஒரு உருவத்தை வச்சுக்கோமே தவிர பகவானை வந்து அவரை பற்றி முழுமையா தெரிஞ்சுக்காம நாமளே ஒரு கற்பனையில சொல்லிட்டு இருப்போம். அடுத்தது பற்றுதல் இன்மை. பகவான் மேல பற்றுதல் இல்லை. முக்கியமா நமக்கு எல்லாருக்கும் எந்த அளவுக்கு பற்று இருக்குன்னா, ஏதோ கடமையா நம்ம வந்து ஒரு பூஜையை பண்ணுவோம். ஆனா எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கு, ஈடுபாடு அதிகமாயிட்டுன்னா நம்ம இந்த உலகத்திலே இருக்க மாட்டோம், அங்க விடுவோம். அதுதான் பற்றுதலின்மை. என் உட்பட நான் எனக்கும் சேர்த்துதான் நான் சொல்றேன். அவர் வந்து அனைவருக்கும் மூலம். கிருஷ்ணரை எப்படி நாம் அறிந்து கொள்வது? அது வந்து அதுக்கான வழிதான் இது. பகவத்கீதையும் பாகவதத்திலும் உள்ள அவரது உரைகளை கேட்பதன் மூலமாக. இப்ப நம்ம எல்லாம் வந்து உட்காந்து பகவத்கீதையை படிக்கிறோம். காலையில 6:30 மணிக்கு வந்து பாகவதம் கிளாஸ் நடக்குது. அதையெல்லாம் நம்ம வந்து காது கொடுத்து கேட்கறதுனால பகவானை பற்றிய விஷயங்கள், அவரை பற்றிய செயல்கள், அவருடைய பெருமைகள்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம என்ன ஆகும், அவரை புரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். அப்புறம்
கிருஷ்ணர் மற்றும் அவருடைய பக்தர்களின் கருணையின் மூலமாக, பகவான் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம், பகவானுடைய பக்தர்கள் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு ஆச்சாரியர், ஒரு குரு, இல்ல ஒரு வகுப்புகள் இதெல்லாம் மூலமாகவும் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழி உண்டாகும். ஆனாலும் முழுமையா புரிஞ்சுக்கிறதுங்கிறது இயலாத காரணம். ஏன்னா தேவர்களாலேயே புரிஞ்சுக்க முடியல. இதை பாருங்க, கடவுளை அவரது கருணையின் மூலமாக மட்டுமே அறிய முடியும், வேற வழி இல்லை. இதுதான் பிரம்மா வந்து அவர்கிட்ட பண்ண தப்புக்காக அவங்க வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னிப்பு கேட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யறாரு, பிரம்ம சமீதை பாடுறாரு. பகவானுகிட்டே வந்து அவர் விளையாண்டு பார்க்குறாரு. அதுதான் வந்து ஒரு தேவராலேயே முடியலன்னா சாதாரண நம்மெல்லாம் ஒரு துகள், அந்த துகள்ல இருக்கவங்க நம்மளாலெல்லாம் புரிஞ்சுக்கிறதும் கஷ்டம்தான், குழப்பம்தான் நமக்கும் அப்படிங்கிறது. தேர்ட் படி. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து என்ன சொல்றாரு, எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவன், அஜ அப்படின்னா பிறப்பற்றவன். பகவானும் அஜதான், ஜீவாத்மாக்களும் அஜதான், ஜீவாத்மாக்களும் பிறப்பற்றதான், நித்தியமானதுதான். அவரும் அப்படிதான். ஆனா அவர்கிட்ட இருந்து தான் நம்ம எல்லாம் வர்றோமே தவிர அவரு யாருகிட்ட இருந்தும் வரல. அவர் வந்து இயற்கையாவே இருக்கிறார், எப்போதுமே இருக்கிறார். அப்படி ஆரம்பம் மற்றவர், ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதின்னு கூட பாடுவாங்க. அவருக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. அந்த நிலையில இருக்கக்கூடிய பகவான் எல்லா உலகங்களின் இறைவனாகவும், அவர் தான் கடவுள் அப்படிங்கறது யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அவர்களே மனிதர்களிடையே குழப்பமற்றவன். மற்றவங்க எல்லாம் என்ன குழம்பி இருக்கிறோம் அப்படிங்கறது சொல்றாரு. அவங்க தான் என்ன செய்வாங்க, இந்த பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிறான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம 7.3ல படிச்சோம், மனுஷியானாம் சகசிரேஷு கட்சித்யததி சித்தையே அப்படின்னு. அப்படின்னா என்ன, ஆயிரம் மனிதர்கள் வந்து பக்தியில ஈடுபடுறதுக்கு பயிற்சி பண்றாங்க. ஆனா யாரோ ஒருவர் தான் வந்து என்ன செய்யறாங்க, பகவானை முழுமையா தெரிஞ்சுக்கிறாங்க. இப்ப மராத்தான் ஓட்டத்துல போறவங்க ஒருத்தர் தானே வின் பண்றாங்க. அது போலதான் பக்திங்கிற பாதையில அடியெடுத்து வைக்கிறவங்களும் ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க, கோடியா இருக்கிறாங்க. ஆனா யாரோ ஒருவர் தான் அவரை பகவானை முழுமையா புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டவங்க தான் பகவானுடைய உலகத்துக்கு முக்தி அடைஞ்சு போறாங்க அப்படின்னு வந்து இதுல சொல்றாரு. ஏன்னா அவர் படைக்கும் காலத்துக்கு முன்மையில இருந்தே அவர் இருக்கிறாரு. படைக்கும் தொழில இருந்து அவர் வேறு அப்பாற்பட்ட நிலையிலையும் இருக்கிறாரு. தேவர்களும் மனிதர்களும் விலங்குகளும் எல்லாமே அவர் மூலமா தான் படைக்கப்படுகிறது. அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து யார் ஒருவன் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் வந்து பாவங்கள், எல்லா பாவங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கிறேன் அப்படிங்கிறாரு பகவான். கிருஷ்ணரை பிறப்பற்றாகவும் ஆரம்பமற்றவராகவும் எல்லா உலகங்களையும் இறைவனாகவும் அறிபவன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். இங்க மூல புருஷன் இவர் தான் கிருஷ்ணர். அவர்கிட்ட இருந்து என்ன பண்றாங்க, ஒவ்வொன்றா விரிவங்கம் வருது. நம்ம வந்து இதெல்லாம் நீங்க போக போக நிறைய படிப்பீங்க, இதெல்லாம் வரும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் விரிவங்கம் வந்து பலராமர், அவர்கிட்ட இருந்து சதுர்வியூகம், அப்புறம் நாராயணன் இருந்து மறுபடியும் சதுர்வியூகம், அப்புறம் வந்து புருஷாவதாரம் அப்படின்னு வருஷலாம் வந்து அது ஒரு கோலக சாட்ல பார்த்தீங்கன்னா அதெல்லாம் காட்டுவாங்க உங்களுக்கு. ஸ்லோகம் 4-5 வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. புத்தி, ஞானம், ஐயம், மயக்கத்திலிருந்து விடுதலை, மன்னித்தல், வாய்மை, புலனடக்கம், மன அடக்கம், சுகம், துக்கம், பிறப்பு, இறப்பு, அச்சம், அச்சமின்மை, அகிம்சை, சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிர்வாளிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவையே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து என்ன சொல்றாரு, அவர்கிட்ட என்னென்ன குணங்கள் இருக்கு, அது என்னென்ன குணங்கள் அது நம்மகிட்ட வந்தது. நம்ம புத்திங்கிறோம், ஞானம்ங்கிறோம். ஞானம்னா என்ன, ஜடத்துக்கும் ஆன்மாவுக்கும் உள்ள வேறுபாடை தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான ஞானம். அது வந்து நவீன கல்வியெல்லாம் இல்லை. இப்போ நாகரிகமா காலேஜில் போய் படித்தா, நான் பௌதிகமாக படித்தா, இன்ஜினியரிங் அப்படின்லாம் சொல்றது ஞானம் இல்லை. நம்ம ஆத்மா வேற உடல் வேறங்கிறது யார் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அதுதான் உண்மையான ஞானம் அப்படிங்கிறாரு. அது மாதிரி ஷமா அப்படின்னா என்னன்னா சகிப்புத்தன்மை, அசமோக, ஐயம், மயக்கத்துல இருந்தெல்லாம் எப்படி விடுதலை அடைகிறதுனா நம்ம வந்து பகவானை பற்றிய சந்தேகங்கள் எல்லாம் தாண்டி அந்த உண்மையை புரிஞ்சுக்கிறது. அது மாதிரி சகிப்புத்தன்மை, மன்னிக்கக்கூடிய அந்த நிலை, அப்புறம் வாய்மை, அப்புறம் புலனடக்கம், அப்புறம் சுகம், துக்கம், பிறப்பு, இறப்பு, அச்சம், அச்சமின்மை, அஹிம்சைன்னா என்ன,
யாருக்கும் துன்பம் தராத நிலை. நம்ம வந்து நம்ம வார்த்தைகளால கூட அவங்க வந்து துன்பப்படக்கூடாது. அதுதான் அகிம்சை. ஒரு உயிரை கொல்றது மட்டும் அகிம்சை இல்லை, கொல்லாம இருக்கிறது மட்டும் அகிம்சை இல்லை. நம்ம அவங்க மனசை புண்படுத்தாம பேசுறது கூட அகிம்சையில வரும். அது மாதிரி தேவையற்ற புலனின்பத்துல இருந்து நம்ம வந்து நம்மளை நாமளே விடுவிச்சுக்கிறது, மனசை கட்டுப்படுத்துறது, அதுதான் ஷமா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சமத்துவம், எல்லாருக்கிட்டையும் சமமான நிலையில பழகிறது. திருப்தி, கொஞ்சோண்டு கிடைச்சாலுமே நம்ம வந்து என்ன செய்யணும்னா திருப்தி அடையணும், நமக்கு அவ்வளவுதான் அப்படின்னு. அதை தாண்டி நம்ம ஆசைப்படக்கூடாது. அப்புறம் தவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிர்வாழிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள். என்னென்ன குணங்கள் நம்மள்கிட்ட இருக்கோ அனைத்தும் எங்க இருந்து வந்தது? பகவான்கிட்ட தான் வந்தது. அவர் தான் வந்து இதெல்லாமே இந்த குணங்களை படைச்சு நமக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணரே பல்வேறு குணங்களின் மூலம். ஏன்னா நம்மகிட்ட இருக்க புத்திசாலித்தனமும் அவரே. அடுத்தது அச்சமின்மை. இதை பார்த்தீங்கன்னா இந்த பாறையில இருந்து இந்த பாறைக்கு ஒருத்தங்க தாவுறாங்கன்னா சாதாரணமா எல்லாருமே தாவிட முடியாது. அவ்வளவு தாவறதுக்கான ஒரு திறமை இருக்கணும், ஒரு பயம் இல்லாம தன்மை வேணும். பயப்படுறவங்களாம் செய்ய முடியாது. அந்த அச்சமின்மையும் அவர் தான். இவங்களை வந்து மன அடக்கமா இருக்கிறதும் அது ஒரு குணமும் நான் தான், என்கிட்ட தான் வந்தது அப்படிங்கிறாரு. இது சமத்துவம், நமக்கு தெரியும் திராசு. அடுத்தது திருப்தி, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிற மாதிரி திருப்தியோட இருக்கிறது. அது மாதிரி அடுத்தது பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவருக்கு எல்லா நற்குணங்களும் பகவானை பற்றினால் தானாகவே வளரும். நம்ம வந்து பக்தர்களுக்கெல்லாம் எந்த நற்குணமும் சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, அது ஆட்டோமேட்டிக்கா தானாவே வரும். ஏன்னா அது பக்தர் சங்கத்துல இருப்பாங்க, எல்லாருமே அந்த நற்குணத்துல இருக்கிற வாசி ஒருவரை ஒருவர் பார்த்தே என்ன செய்வாங்க, ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு எல்லா நற்குணங்களும் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க குற்றம்லாம் பார்க்க மாட்டாங்க. அடுத்தவங்க தப்பு செய்யறாங்கன்னா அது சுட்டி காட்ட கூட மாட்டாங்க, அது கூட பாவம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆறு பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. திரும்ப படிக்கிறேன். 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து 7 மகா ரிஷிகள், அவங்கதான் ஃபர்ஸ்ட் தோன்றினார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மாவோட மனசுல இருந்து தோன்றியவர்கள். பிரம்மா மனசுல இருந்து தோன்றதுக்கு காரணமா இருக்கிறவர் பகவான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். யார் இந்த ரிஷிகள் அப்படின்னா அத்ரி, பரத்வாஜர், கௌதமர், ஜமதக்னி, கஷ்யபர், வசிஷ்டர், அப்புறம் விஸ்வாமித்திரன் சொல்லப்படுறாங்க. இந்த மாதிரி வரக்கூடிய அந்த சப்த ரிஷிகள், அந்த 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகள். அவங்க யாரு? சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமார், அந்த 4 ரிஷிகள். அடுத்தது மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்கள் எத்தனை பேர்? மொத்தம் 14 மனுக்கள். அவங்க வந்து இந்த பிரம்மாவுடைய ஒரு பகல்ல அந்த ஒரே ஒரு நாள்ல வந்து இந்த 14 மனுக்கள் வருவாங்க. அந்த இது நம்ம படிச்சோம் ஏற்கனவே 4வது சாப்டர்ல. அது ஒரு நாளைக்கு 14 மனு வந்து போவாங்க. அப்போ பிரம்மாவோட மனுக்களோட ஆயுட்காலம் கம்மி அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இப்படி 7 மகா ரிஷிகள், அப்புறம் 4 ரிஷிகள், அப்புறம் 14 மனுக்கள், மொத்தமா எவ்வளவு? 25. அந்த 25 பேரும் தான் பகவானுடைய மனசுல இருந்து தோன்றி பிறந்தவர்கள். முதல்ல வந்த அந்த 25 பேரு பல்வேறு லோகங்களில் அப்படிங்கிறாரு. அப்ப நம்ம இருக்கக்கூடிய ஒரு பிரபஞ்சம், ஒரு அண்டக்கோள்ல 14 பிளானட்டரி சிஸ்டம் இருக்குது. இதுக்குள்ள கோடிக்கணக்கான மக்கள் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கிரகத்திலையும். அது அந்நில இந்த மாதிரி அண்டத்தை போல பல்வேறு அண்டங்கள் இருக்குது. அந்த நம்ம வந்து பகவானுடைய உடல்ல இருந்து எப்படி பிரபஞ்சம்லாம் வெளியில வருது அப்படிங்கிறது ஒரு படம் நீங்க பார்த்தீங்க, நேத்தியும் முந்தானெல்லாம் பார்த்தீங்க. அது எப்படின்னா கடுகு சைஸு. பகவானுடைய வந்து பார்த்தா கடுகு சைஸு. ஒரு வாளி நிறைய கடுகு இருந்தா எவ்வளவு கடுகு இருக்கும், எண்ண முடியுமா நம்மளால? அந்த மாதிரிதான் பிரபஞ்சம் முழுக்க அவருடைய உடல்ல இருந்து நிறைய அண்டங்கள் வெளியில வந்திருக்குது. ஒவ்வொரு அண்டங்கள்லயும் என்ன செய்யறாங்கன்னா இந்த 25 பேர்கள்ல இருந்துதான் பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. ஃபர்ஸ்ட் வந்து இந்த 25 பேர்கிட்ட இருந்துதான்
அடுத்தடுத்து இவ்வளவு பேர் உயிரினங்கள் வந்து தோன்றியிருக்கு அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. எல்லா லோகங்கள்ல இருக்கவங்களுக்கும் கிருஷ்ணரே அனைத்தின் மூலம். 7 மகாரிஷிகள், 4 குமாரர்கள், 14 மனுக்கள், எல்லா பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவரிடமிருந்தே தோன்றியவை. இவர்கள் அனைவரும் கிருஷ்ணரிடமிருந்து தோன்றியவர்கள். மிக உயர்ந்த நபர்களும் கூட அவரிடமிருந்து நேரடியாகவோ அல்லது தூய பக்தர்களிடமிருந்தோ கேட்பதன் மூலமாகத்தான். அப்ப அது நாம என்ன செய்யணும்? அர்ஜுனனுக்கு வாய்ப்பு கிடைச்சது. நேரடியா கிருஷ்ணர் மூலமாவே அவர் வந்து இந்த ஞானத்தை, பகவத்கீதைங்கிற இந்த ஞானத்தை அவரால் கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. நமக்கு என்ன கிடைச்சது? நமக்கு நம்மளுடைய ஆச்சாரியர்கள், குருமார்கள் வழியா நாம் வந்து அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி பகவத்கீதை வகுப்பு மூலமா நாம் வந்து பகவானை பற்றிய விஷயங்களை புரிஞ்சு கொள்ள முடியுது. இப்படி யாராவது ஒருவர் மூலமாகத்தான் நம்ம வந்து என்ன செய்யணும்? பகவானுடைய விஷயங்களை கேட்டு புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. 7. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாம் விபூதிம் யோகம் ச மம யோகேதி தத்பதக சோ விகல்பேன யோகேன யுஜ்யதி நாத்ர சம்சயக. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து சாதாரணமா பக்தி இந்த வகுப்புக்கு வராதவங்க கூட வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கும். பாமர மக்கள் கூட என்ன செய்வாங்க அப்படின்னா, உங்களுக்கு மேல ஒரு சக்தி இருக்கான்னா ஏத்துக்குவாங்க. ஆமா, என்னை விட மேலான ஒரு சக்தி இருக்கு, அதுதான் கடவுள், அவரை தான் நான் வழிபாடு பண்றேன் அப்படின்னு எல்லா மக்களுமே சொல்லுவாங்க. அதுல வந்து நாத்திகார இவங்களெல்லாம் விட்டுருவோம், அசுரத்தன்மை படைச்சவங்கள விட்டுருவோம். பொதுவா மக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, தனக்கு மேல ஒருத்தவங்க இருக்கிறாங்க, ஒரு சக்தி இருக்கு, பெரிய சக்தி இருக்கு, அதுதான் கடவுள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனா எந்த அளவுக்கு ஒரு சக்தி படைத்தவர் அப்படிங்கிற உண்மை வந்து அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதுதான் அந்த பாயிண்ட் தான் அவங்களுக்கு வந்து மைனஸ் ஆகுது. இப்ப நம்ம வந்து கீதை படிக்கிறதுனால நமக்கு வந்து பகவானுக்கு இவ்வளவு சக்திகள் இருக்கா, இவ்வளவு வைபவங்கள் இருக்கா, அந்த அளவுக்கு ஒரு பெருமைக்குரியவரா அப்படிங்கறதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நம்ம படிக்கிறோம், கீதையில சொல்லியிருக்கு, கீதை முழுக்க அவர் தான் பேசுறாரு. அப்புறம் பாகவதத்துல அவரை பத்தி தான் பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம படிக்கும்போது, கேட்கும் பொழுது அவர் என்னென்ன புரிஞ்சாரு, இந்த லீலைகள் வந்து எப்படி வந்து அவருடைய திட்டப்படி அந்த குருஷேத்திர வார் நடந்தது, எப்படியெல்லாம் அவர் வந்து விரிவங்கம் செஞ்சாரு, எல்லாருக்கும் எப்படி கருணையோட இருந்தாரு, இதெல்லாம் நம்ம படிக்கும் பொழுது அவருடைய வைபவங்கள் நம்மளை வந்து என்ன செய்யுது? அவர் பக்கம் இழுக்குது. அந்த மாதிரி இழுக்கும் போது நம்ம என்ன செய்யறோம்? தானாவே வந்து களங்கமற்ற பக்தி, தூய பக்தி தொண்டுக்கு நம்ம வந்து ஈடுபடுகிறோம். அததான் அவர் சொல்றாரு பகவான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. சம்சயா அப்படின்னா நான் சந்தேகமே இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. பகவானின் வைபவங்களை உண்மையாக அறியும் போது அவரிடம் சரணடைவு தவிர வேறு வழி இல்லை. கடைசியா நம்ம என்ன செய்வோம்? நமக்கு மேற்பட்ட சக்தி, அது சின்ன சக்தி இல்லை, பெரும் சக்தி. அவருடைய விஸ்வரூபத்தை போட்டு தோற்றத்துல பார்க்கும்போது அர்ஜுனன் வந்து சின்ன குட்டியா இருக்கிறாரு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர்கிட்ட சரணடையாம என்ன செய்யறது? அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. 16ல வந்து என்ன சொல்றாங்க? அர்ஜுனன் கேள்விக்கான தூண்டுதல். அது அப்படி பார்ப்போம். 8 படிங்க. 8ல இருந்து 11 வந்து சதுர்ஸ்லோகி படிங்க. மாதாஜி. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்து நிறைய உபநிஷதங்கள், 108 உபநிஷதங்கள் இருக்குது. அந்த உபநிஷம் ஒண்ணுல வந்து நாராயண உபநிஷத்துன்னு பேரு. அதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க? பிரம்மண்யோ தேவகி புத்திர, அதாவது தேவகியின் மைந்தனான கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாராயணாத் பிரம்ம ஜாயதோ நாராயணாத் பிரஜாபதி பிரஜாயத்தே நாராயணத் இந்திரோ ஜாயத்தே நாராயணத் அஷ்டௌ பசுவோ ஜாயந்தே நாராயணாத் ஏகாதச ருத்ரா நாராயணா துவாதசாத்யா அப்படின்னா என்ன சொல்றாங்க? நாராயணர்கிட்ட இருந்துதான் பிரம்மா பிறந்திருக்கிறாரு, நாராயண இருந்து தான் பிரஜாபதிகள் தோன்றினார்கள், நாராயண தான் இந்திரன் பிறந்திருக்கிறாரு, அஷ்டவசுக்கள் அவர்கிட்ட தான் வந்திருக்காங்க, நாராயணத்தான் 11 ருத்திரர்கள் வந்திருக்கிறாங்க, 12 ஆதித்யர்கள் வந்திருக்காங்க,
அப்படிப்பட்ட நாராயணர் யாரு அப்படின்னா கிருஷ்ணருடைய விரிவங்கம். கிருஷ்ணர் தான் மூல முழு கடவுள். அவருடைய விரிவங்கமா இருக்கக்கூடிய நாராயணர்கிட்ட இருந்து தான் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு அந்த உபநிஷத்துல சொல்லுது. அப்ப என்ன சொல்றாரு, அதுதான் ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. இந்த ஜட உலகமாகட்டும், பகவான் இருக்கக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தோன்றுவதற்கு மூல காரணம் யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணர். எல்லாம் என்னிடமிருந்து தோன்றுகின்றன. இதை யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ, எந்த அறிவுள்ள ஒரு மனிதர்கள் தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்க வந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக, அப்படின்னா என்ன, உள் அன்போட வந்து அவங்க வந்து பகவானை வழிபடுகிறார்கள் அப்படின்னு வந்து அவரே சொல்றாரு. கிருஷ்ணருடைய ஐஸ்வர்யங்கள், அவர்கிட்ட என்னென்ன ஐஸ்வர்யங்கள் இருக்கு, அப்புறம் பௌதீக மற்றும் ஆன்மீக உலகத்தின் மூலம் பிறப்பிடம் எது, அதை அறியக்கூடியதனால் நம்ம என்ன பலன் அடைய போகிறோம். ஒருவர் தூய பக்தராகலாம். அவரை தெரிஞ்சுக்கிறதுனால ஒரு தூய்மையான பக்தி நிலைக்கு நாம முன்னேறோம். அதுக்கு வந்து என்னென்ன சாட்சியா இருக்கு இங்க சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வேதங்கள்ல உபனிஷங்கள்ல சொல்லப்பட்ட சாட்சியா சொல்றாங்க. பாத்தீங்கன்னா கோபால தாபனி உபநிஷத்துல 1.24ல சொல்லப்பட்டிருக்கு. மகா உபநிஷத்துல வந்து 1.2ல சொல்லியிருக்கிறாங்க. நாராயண உபநிஷத்துல இப்ப நான் படிச்சது அது வந்து 18.4ல சொல்லியிருக்குது. அப்புறம் மகாபாரதத்துல சொல்லியிருக்கிறாங்க, வராக புராணத்துல சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் எண்ணில் அடங்காத புராணங்கள்ல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு இதை பத்தி. கந்த புராணத்துல கூட சொல்லியிருக்கிறாங்க. எல்லாத்துலயுமே வந்து பகவானுடைய பெருமைகளை வந்து சொல்லியிருக்கிறதுக்கான சாட்சிகள். நம்ம வந்து நாமளா சொல்றோம் அப்படின்னு கற்பனையில சொல்றது மனிதர்கள் வாயிலிருந்து வர்றதில்லை. இதெல்லாம் வேதங்களோட உபனிஷத்து மூலமா நமக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள். அப்படிங்கும்போது நாம நம்பலாம் அப்படிங்கிறது தான். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் மூலம் வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வந்து வேதங்களை படிக்கிற அளவுக்கு நாலேஜ் கிடையாது. அப்ப நம்ம யார் மூலமா தெரிஞ்சுக்கலாம், ஒரு குருவின் உதவி மூலம். இப்ப வந்து ஸ்ரீல பிரபாதா என்ன செய்யறாங்க, எல்லா சீடர்களுக்கும் இதை வந்து எடுத்துரைக்கிறாங்க. அப்படி ஆனா யாருக்கிட்ட இருந்து கேட்கக்கூடாது அப்படின்னு அதுவும் சொல்லியிருக்காங்க. பகவத்கீதையின் மீதான அங்கீகாரமற்ற விளக்க உரைகளையும் கருத்துக்களையும் அறவே தவிர்த்து விடணும். நிறைய பேர் என்ன செய்யறாங்க, நிறைய பேர் உரை எழுதியிருக்கிறாங்க, பகவத்கீதைக்கு எக்கச்சக்கமான உரை எழுதியிருக்காங்க. ஆனா அந்த உரைகள்லாம் என்ன செய்வாங்க, கொஞ்சம் கற்பனை சுவையும் கலந்துக்கும். நம்ம வந்து நம்ம படிக்க இன்ட்ரெஸ்ட் வரணுங்கிறதுக்காக கொஞ்சம் கற்பனையாக கொஞ்சம் சேர்த்துருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறது தங்களோட சொந்த கருத்துக்களை சேர்த்துருக்கிறதுனால அதை அறவே தவிர்த்தணும். என்ன இது சொல்லியிருக்காங்க, இது வந்து கிருஷ்ணர் மூலமா முழுமுதற் கடவுள் வாயிலிருந்து என்ன வந்ததோ, அர்ஜுனனுக்கு என்ன சொல்லப்பட்டதோ அது அப்படியே குருமார்கள் சீட பரம்பரை வழியா நமக்கு வந்திருக்குது. அதனாலதான் நம்ம வந்து உண்மை உருவில் அப்படிங்கிற அந்த புஸ்தகத்தை வாங்கி நம்ம படிக்கிறோம். அந்த மாதிரி நிலையில நாம எப்படி செய்யணும், உறுதியுடனும் திடமாகவும் கிருஷ்ண உணர்வில் முன்னேற வேண்டும். அந்த மாதிரி புஸ்தகங்களெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு குரு மூலமாக நாம இதை வந்து கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு வந்து இதுல சொல்லி இருக்கிறாங்க. 9 படி எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. தூய பக்தர்கள் வந்து அவங்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களுடைய மனசு எப்பவும் சதா சர்வ காலமும் பகவானுடைய சிந்தனையிலே இருக்கும். அவரையே நினைச்சுக்கிட்டு அவருக்கே வழிபாடு பண்ணிக்கிட்டு அவங்களுடைய மனசை வந்து பகவானுடைய அந்த லோட்டஸ் ஃபீட்ல இருந்து, அதாவது தாமரை திருவடிகள்ல இருந்து மனசை அவங்களால விளக்கவே முடியாது. அந்த நிலையில அவங்க வந்து உச்சபட்ச நிலையில சதா சர்வகாலமும் 24 மணி நேரமும் பகவானையே தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதே ஆரம்ப நிலையில இருக்க ஒரு பக்தர்கள் என்ன செய்வாங்க, அந்த நிலைக்கு உயர முடியாது. அவங்களுக்கு சட்டுன்னு ஒரு ஈர்ப்பு வராது. அதுக்குதான் வந்து நம்ம இந்த மாதிரி பகவத் விஷயங்கள் எல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்கணும். பகவானை பற்றி செய்திகளை நம்ம வந்து கேட்டு கேட்டு அது மேல நமக்கு ஒரு ஈர்ப்பை வளர்த்துக்கிட்டு நாம என்ன செய்யணும், பகவத் சேவையில ஈடுபட நாமளும் அந்த பக்தர்களுடைய நிலைக்கு உயர்ந்து நாமளும் பக்தியில வந்து பிரேம பக்தியை கொண்டு செயல்ல முடியும். இப்ப வந்து இதுல வந்து ஒரு இது சொல்லியிருக்காரு, சைத்தன்ய மகாபிரபு தான் சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா படிக்கல நான். ஆனா அது வந்து அது என்ஓடியில வரும். நீங்க அடுத்த இதுல படிக்கும்போது 3rd வரும்போது உங்களுக்கு அது வரும் கண்டிப்பா.
அது எப்படின்னா ஒரு பக்தி தொண்டு எப்படி வளருதுங்கிறதுக்கு ஒரு உதாரணமா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு விதை விதைச்சா அது வந்து நம்ம மண்ணுக்குள்ள ஒரு விதை விதைச்சோம்னா அது குறிப்பிட்ட காலம் கழிச்சுதான் அது என்ன செய்யும், அது முளைச்சு வேறுவிட்டு முளைச்சு வெளியில வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளரும், சின்ன செடியா வரும், அப்புறம் கொஞ்சம் வளரும், அப்புறம் மரமாகும், அப்புறம் காய் காய்க்கும், பழம் கொடுக்கும், எல்லாமே செய்யும். அது மாதிரிதான் இப்ப பக்திங்கிற விதைய வந்து நம்ம மனசுல விதைக்கணும். அந்த பக்திங்கிற அந்த விதைய விதைச்சதுக்கு அப்புறம் அந்த கொடி வளர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும், தண்ணி ஊற்றணும். என்ன தண்ணி ஊற்றணும், நம்ம வந்து பச்சை தண்ணி நம்ம இங்கெல்லாம் நம்ம வாட்டர் ஊத்துற மாதிரி இல்லை. அதுக்கு வந்து பக்தி, அதாவது நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றோம்ல, அதுதான் வந்து அதுக்கான நீர். அந்த நீரை ஊற்ற ஊற்ற அது என்ன செய்யுது, கொஞ்சம் கொஞ்சமா வளருது. வளர வளர அது என்ன செய்யுது, வளர்ந்து அது கொஞ்சம் கொஞ்சமா பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். செடி வளர்ந்தா பூ பழம் காய் எல்லாம் கிடைக்கல, அது மாதிரி அதுவும் வந்து பூ பூக்கும், பழம் பழுக்கும். அதெல்லாம் என்ன, அதெல்லாம் வந்து பக்தி தொண்டுங்கிற அந்த பழங்களை உற்பத்தி செய்யுது. நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறோம்ல, அதுதான் வந்து பழங்கள். அப்படிப்பட்ட நிலையில அதுக்கு வந்து என்ன, இன்னும் அதுக்கு என்ன கொடுக்கணும்னா ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த விஷயங்கள் எல்லாம் செய்ய செய்ய அது வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு வளர்ந்து அது எங்க போகும் அப்படின்னா அந்த ஆன்மீகவானத்தோட அந்த பிரஜாநிதியை வந்து உடைச்சுக்கிட்டு மேல வளர்ந்து போய் எங்க போய் தஞ்சம் அடையும் அப்படின்னா பகவானுடைய தாமரை திருவடிகள்ல போய் தஞ்சம் அடையுமா. அந்த நிலைக்கு அந்த பக்தி கொடி வளர்ந்து பகவான்கிட்ட போயிட்ட பிற்பாடு அது அதை விட்டு பிரியாது, அவரோட தாமரை திருவடிகளை விட்டு விலகாது. அப்படி விலகிட்டா அதோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னா, நீரை விட்டு ஒரு மீனை எடுத்து வெளியில தரையில போட்டா அந்த மீன் எப்படி துடிக்கும், அது இறந்து போயிடும் இல்லையா. அந்த நிலையில அந்த பக்தர்கள் என்ன செய்வாங்கன்னா பகவானுடைய பாதங்களை விட்டு மனசை திருப்பவே மாட்டாங்களாம், அப்படி போய் ஒன்றி விடுவார்களாம். அதுதான் வந்து பக்தி, உண்மையான பக்தி, தூய பக்தி அப்படின்னு வந்து இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அடுத்த இதுல எல்லாம் படிக்கும்போது இன்னும் அழகா படிப்பீங்க. அதுதான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. தூய பக்தர் கிருஷ்ணரை எப்படி வணங்குகிறார், இதயபூர்வமாக திருப்தி அடைகிறாங்க. துஷ்யந்தினா திருப்தி, ரமந்தி அப்படின்னா தெய்வீக ஆனந்தம் அனுபவிக்கிறது. அப்புறம் மச்சித்தா, மனதை முழுமையாக கிருஷ்ணரில் ஈடுபடுத்தி, அதுதான் மச்சித்தா. மக்கத பிராணான்னா அவர்களுடைய வாழ்வை கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து, தன்னுடைய வாழ்க்கையை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிப்பிச்சாங்க. ஸ்ரீல பிரபுபாதா குரு, எந்த ஒரு குருமார்களும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை 6 கோஸ்வாமிகள், அப்புறம் வந்து ஸ்ரீல பிரபுபாதா, இப்போ வந்து நம்மளோட டெம்பிளில் இருக்கக்கூடிய என்என்டி பிரபு, அவங்களெல்லாம் நம்ம உதாரணமாக எடுத்துக்கலாம். அவங்க வந்து பௌதிகத்தில் அவங்க வீட்டெல்லாம் திறந்துட்டு வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து கிருஷ்ணருக்காகவே அர்ப்பணித்து வாழறாங்க. அந்த நிலை தான் வந்து மக்கத பிராணா. போதையந்த பரஸ்பரம் அப்படின்னு சிரவணம்னா எப்போ பார்த்தாலும் பகவானை பற்றிய செய்திகளை நம்ம காது வழியா கேட்கணும், அதை பத்தி விவாதிக்கணும். நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி கூடும் பொழுது நீங்க எல்லாம் பிரபு வந்து வந்தோடனே சொன்னாரு, நேற்று என்னென்ன பேசணும், நேற்று என்னென்ன கிளாஸ்ல கேட்டோம் அப்படின்னு. அது மாதிரி உங்களுக்குள்ள நீங்க என்ன செய்யணும்னா ஒரு பக்தி விருஷா அப்படின்னு ஒரு கிளாஸை ஏற்பாடு பண்ணி அதுல நீங்க என்ன பண்ணணும், இதெல்லாம் படிக்கணும், உங்களுக்குள்ள கருத்துக்களை பரிமாறிக்கணும். இதெல்லாம் செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஆன்மீகத்துல முன்னேற முடியும். அதை என் தட்ச கீர்த்தனம், கிருஷ்ணருடைய மகிமைகளை பேசணும். அதை தான் வந்து நம்ம செய்யணும். இதுல பாடம் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெற்ற ஆத்மாக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு இளைஞன், ஒரு திருமணமான ஒரு இளைஞன் என்ன செய்வான், ஒரு பெண்ணுடைய சங்கத்துல எந்த அளவுக்கு இன்பம் அடைவானோ அந்த அளவுக்கு வந்து கிருஷ்ண உணர்வுல முன்னேறிய பக்தர்கள் என்ன செய்வாங்க, பகவானுடைய அந்த இலக்கியங்களை கேட்பதிலும் அதை பேசுவதிலும் இடையறாது ஆனந்தம் அடைகின்றன. நமக்கு புரியுற மாதிரி இந்த பௌதிக கருத்தை சொல்லி இருக்கிறாங்க. நமக்கு இதுதான் நமக்கு ஈஸியா டக்குன்னு புரியும். அந்த அளவுக்கு வந்து அட்டாச்சு பகவான்கிட்ட, அந்த இதை தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. 10-11 வந்து தூய பக்தனுக்கு கிருஷ்ணரில் அளிக்கப்படும் விசேஷ கருணை, அன்பு பரிமாற்றத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. 10 வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு அன்புடன் செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம போனதுல பார்த்தோம், 9ல் பார்த்தா பக்தியை எப்படி விதைச்சு அது பக்தி தொண்டுங்கிறது வளருது, பகவானுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தம், அதை வந்து 8-9ல் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அபித்தையா, அதாவது பக்தி தொண்டை எப்படி வளர வைக்கிறது அப்படின்னா பகவான் தான் அந்த புத்தியை நமக்கு கொடுக்கணும். நாம வந்து பக்தியில ஈடுபடணும்னு நம்ம விருப்பப்பட்டாலும் அவருடைய கருணை வேணும் நமக்கு. அந்த கருணை இருந்தாதான் நமக்கு வந்து அவர்கிட்ட நாட்டம் வரும். அதுதான் அவர் சொல்றாரு,
என்னிடம் அன்புடன் பக்தி தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளது. நம்ம கடமைக்காக நம்ம செய்யலாம். இப்ப நம்ம தினம் வந்து காலையில எழுந்திரிக்கிறோம், மங்களாரத்தி பார்க்குறோம், பாகவதம் படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம், சுவாமிக்கு பூஜை பண்றோம், எல்லாமே வந்து என்ன செய்யறோம், இதெல்லாம் செய்யணும் போல, இதெல்லாம் சாதனா, நம்ம எல்லாம் சாதனை பக்தி, அந்த சாதனை பக்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு எல்லாத்தையும் பரபரன்னு ஒரு கடமையா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இதை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ண இது ஒரு கர்மயோகம். அதை நம்ம செய்யும் பொழுது அவர் என்ன செய்யறாரு, அவர்கிட்ட வந்து அடையறதுக்கு, பகவானை சென்றடைவதற்கான தேவையான அறிவை ததாமி புத்தி யோகம் தம் அப்படிங்கிறாரு. நானே அவருக்கு அந்த அறிவை வழங்குகிறேன். பகவானே வந்து கருணையோட பகவானை சென்றடைகிறதுக்கான வழியை வந்து அவரே நமக்கு வந்து கொடுக்குறாரு. அந்த அறிவை அவரே கொடுக்குறாரு. அதான் இதுல சொல்லியிருக்காங்க. அன்பு தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டு சதத யுக்தானம்னா எப்பொழுதும் பிரீத்தி பூர்வகம், அன்போட செய்யறது. நம்ம முதல்ல பார்த்தது தேவ வழிபாடு, அவித்தி பூர்வகம். இது பிரீத்தி பூர்வகம், அன்பான பரவசத்துடன் செய்யறது. அதான் பஜதாம், பக்தி தொண்டு செய்யறதுல நமக்கு தேவையான அறிவை பகவானே வழங்குகிறார். நம்ம வந்து இன்னும் விருப்பத்தோட செய்யக்கூடிய அந்த நிலையை அவரே நமக்கு கொடுப்பாராம். கிருஷ்ண உணவில் ஈடுபடும் ஒரு நேர்மையான பக்தர் அறிவற்றவர்களாக இருக்க முடியாது. அவங்க நிச்சயமா இப்ப பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் எம்பி குதிக்கிறாங்களே, இதெல்லாம் பார்க்கறதுக்கு சாதாரண மக்கள் என்ன செய்வாங்க, இது என்ன ஹரே கிருஷ்ணான்னு ஒரு கோஷம் போட்டுட்டு எல்லாம் குதிச்சு ஆடுறாங்க, எப்போ பார்த்தாலும் ஹரே கிருஷ்ணாங்கிறாங்க அப்படின்னு கூட சாதாரண மக்களால புரிஞ்சுக்க முடியாது. அந்த நிலையில இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, பக்தர்களை ஏளனமும் செய்வாங்க. ஆனா பக்தர்கள் அதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுடைய ஒரே தகுதி என்னன்னா முழுமையா பகவானுக்கு கிருஷ்ண பக்திக்கு வந்து பக்தி தொண்டு செய்யறது ஒண்ணுதான். இந்த மாதிரி பாடுறது, ஆடுறது, கீர்த்தனம் பண்றது, சந்தோஷமா பண்றது எல்லாமே வந்து பக்தர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு உணர்வு அப்படிங்கறத சொல்றாங்க. 11 ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களின் இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானமெனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பகவான் எப்படி நம்மள்ட்ட அந்த கருணையை காட்டுறாரு, நம்ம வந்து அவர்கிட்ட போறதுக்கான அறிவை வந்து எப்படி நமக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறத இங்க வந்து சொல்றாரு. எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவா அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம படிச்சுட்டோம். அப்ப அறியாமைங்கிறது எங்க இருந்து வந்தது? நமக்கு அறியாமையினாலதான் நம்ம இந்த உலகத்துக்கே வந்திருக்கிறோம். அதுவும் ஒரு பிறவியெல்லாம் கிடையாது, எத்தனை பிறவி நம்ம எடுத்திருக்கோம்னு நமக்கே தெரியாது. பல பிறவிகளாக நம்ம இந்த ஜடத்தோட கடந்து உழண்டு நம்ம என்ன செய்யறோம், நம்ம மனசு முழுக்க ஒரே குப்பை குளம், அதாவது களங்கம், தூசியா இருக்குது, அழுக்கா இருக்குது. அந்த அழுக்க வந்து பகவான் என்ன செய்யறாரு, ஞானம் அப்படிங்கிற சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன் அப்படிங்கிறாரு. அதாவது வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருள் இருக்காது, கரெக்டா? அது போலதான் அந்த அறிவுங்கிற ஞானம் வந்த உடனே அறியாமை ஓடி போயிடுது. அந்த அறிவை வந்து யார் கொடுக்குறா, பகவானே கொடுக்கிறார். அதுதான் இங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஞான தீபேன பாஸ்வதா. அந்த அறியாமைங்கிற இருளை விரட்டுறதுக்கு நான் ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன் அப்படின்னு வந்து பகவான் வந்து அந்த அளவுக்கு கருணையை நமக்கு பொழிகிறார். கிருஷ்ணரின் விசேஷமான கருணை எல்லா தடைகளையும் நீக்குகிறார், ஞானத்தை அளிக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா இந்த நம்ம இதுல பார்த்தோம், நம்ம எல்லாம் இது என்ன செய்வோம், தடை தாண்டி ஓட்டம்னு நம்ம வந்து ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ்ல ஓடுவோம். அந்த மாதிரி நமக்கு ஆன்மீக பயணத்துல நிறைய தடை வரும். திடீர்னு பார்த்தா நம்ம இதுலயே இருப்போம் பகவத்கீதையில, திடீர்னு நம்ம அதை விட்டுட்டு விலகி ஓடுறதுக்கான வாய்ப்பு கூட வரும். அது என்ன, மாயால நம்ம மாட்டிக்கிட்டோம்னா என்ன செய்வோம், இந்த தடையை வந்து நமக்கு தடுத்துரும் நம்மளை பக்தியில இருந்து. ஆனா பகவான் என்ன செய்யறாரு, அந்த தடையை நீக்கிறாராம். அந்த மாதிரி மாயை வந்து அகற்றி விடுவாரு. அவரே என்ன செய்யறாரு, ஞானத்தை கொடுக்கிறார். நம்ம மனசுல இருக்க அறியாமைங்கிற அழுக்க வந்து அவரே நீக்குகிறார் அப்படின்னு சொல்றாங்க. பக்தி யோகத்தின் வழிமுறை இதயம். இதயம் வந்து என்னது, பல கோடி பிறவிகளாக ஜடத்துடன் தொடர்பு கொண்டதன் களங்கத்தினால் பல ஜென்மத்துல நம்ம என்ன செய்யறோம், இந்த ஜடத்தோட ஏண்டு இருக்கோம், அதனால நமக்கு அழுக்கு இருக்கும். ஒருவனுடைய இதயம் ஜடத்தன்மையின் தூசியினால், இப்ப பார்த்தீங்கன்னா கண்ணங்கரன்னு இருக்கு இல்லையா, அந்த இதயம், அதுதான் வந்து அந்த அழுக்கு. நம்ம அந்த அளவுக்கு நம்ம இதயம் வந்து தூசி படிச்சிருக்கு. அப்போ வந்து அவர் என்ன செய்யறாரு, இடையறாது நம்ம ஒரு நிமிஷம் கூட விடாம இந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம உச்சரிச்சுட்டே இருந்தோம்னா பகவான் என்ன செய்யறாரு, நம்ம மேல கருணை, அவருடைய கருணையின் மூலமாக அந்த தூசியை வந்து அவர் விளக்கிறாரு. அப்ப வந்து இதயம் வந்து தூய்மைப்படுகிறது. அவரே என்ன செய்யறாரு, ஞான தளத்திற்கு நம்மளை உயர்த்துகிறார் அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க.
ஒரு தூய பக்தர் தன்னுடைய வாழ்க்கையின் பௌதீக தேவைகளுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பக்தரா இருக்கிறவன் வந்து என்ன செய்வான்? எனக்கு வந்து சாப்பாடு வேணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு துணி வேணும், இந்த கவலையெல்லாம் பட மாட்டான். ஏன்னா நம்மளை பார்த்துக்கிறதுக்கு பகவான் இருக்கிறார் அப்படின்னு உட்கார்ந்துருக்க மாட்டான். வேலை செய்வான், ஆனா வருத்தப்பட மாட்டான், கவலைப்பட மாட்டான். அந்த மாதிரி நிலையில பக்தர்கள் வந்து கவலைப்பட மாட்டாங்க. பகவான் அவருடைய இதயத்தில் உள்ள இருளை அகற்றுவதனால் தானாகவே எல்லாம் அடையப்பட்டு விடும். அவரே வழி கொடுப்பாரு. நீ இன்னது செய்ய, உனக்கு இன்னது கிடைக்குங்கிற வழியை வந்து அவரே காட்டி கொடுப்பாரு. இதுதான் பகவத்கீதையின் சாரம். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் எத்தனை கை பாருங்க, நம்ம வந்து பகவானுக்கு 10 கை இருக்க மாதிரி அவர் அத்தனை கைகள் அத்தனை வேலை புரிகிறாரு. எதுக்காக? பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக. இது ஒரு பௌதீக மனிதனோட நிலை. அதே ஒரு யோகி என்ன செய்யறாரு? ஒரு இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்றாரு. ஆனா 2 பேருக்குமே பகவான் என்ன செய்யறாரு? அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றாரு. நாம அதுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான். ஒரு பக்தர் அனைத்தையும் கிருஷ்ணரின் கருணையாக பார்க்கிறார். கிருஷ்ணர் என்னை எப்போதும் பாதுகாப்பார் என்ற நம்பிக்கை ஒருவருக்கு மிக கடினமான சூழலையும் அமைதியை அனைத்திற்கும் மூலம் தரும். அப்படின்னா என்ன? இப்போ நமக்கு பிரகலாத மகாராஜ் கதை எல்லாருக்கும் தெரியும். அவங்க அப்பா வந்து என்னென்ன கொடுமை செஞ்சாரு. அவர் வந்து நாராயண பேரை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து மலையிலேருந்து உருட்டி தள்ளுவாரு, கடல்ல தூக்கி கடல்ல கட்டி போடுவாரு, அப்புறம் யானையை விட்டு மிதிப்பாரு, பாம்பை விட்டு கொத்த வைப்பாரு, அப்புறம் தீயில கூட வச்சு உட்கார வைப்பாங்க, எரியிற தீயில. எத்தனையிலையும் வந்து அவர் பிரகலாதர் இருக்காது அஞ்சுனாரா? ஒன்னுத்துக்கும் அவர் பயப்படவே இல்லை. அவர் பாட்டுக்கு நாராயணா நாராயணான்னு பகவானுடைய நாமத்தையே உச்சரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதனால என்ன பலன் கிடைச்சது? நரசிம்மமா வந்து அவருக்கு வந்து பாதுகாப்பை கொடுத்தாரு. இதை நம்ம வந்து புராணங்கள்ல நம்ம வந்து உண்மையா படிக்கிறோம். அதெல்லாம் பார்த்து நம்ம வந்து என்ன செய்யணும்? என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம பாதுகாக்கிறதுக்கு பகவான் இருக்கார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம மனசை வந்து சாந்தப்படுத்தி நம்ம வாழணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இது 12-13 படிக்காது படி. அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மன். உன்னத இருப்பிடம் மிகவும் தூய்மையானவர். பரம சத்தியம் நீரே. நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளேர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து இந்த முக்கியமான 4 ஸ்லோகம் பகவத்கீதை சாராம்சம்னு சொல்லப்பட்ட அந்த 8-11 ஸ்லோகங்களை வந்து பகவான் சொல்றாரு. நான் தான் உனக்கும் எனக்கும் உள்ள சம்பந்தம் என்ன, நீ எப்படி வந்து என்னை அடையலாம், அதனால அடையக்கூடியதுனால உனக்கு என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொன்னதுக்கு அப்புறம் அர்ஜுனனுக்கு புரிஞ்சிருது. இதுவரையிலும் இருந்ததை இப்ப நல்லா கிளியரா புரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்ற, பரம் பிரம்ம பரம் தாம அப்படின்னு வந்து அவரை வந்து துதி பாட ஆரம்பிக்கிறார், ப்ரே பண்றாரு பகவான. பரபிரம்மம், நீதான் பரபிரம்மம் அப்படிங்கிறாரு. எல்லா சந்தேகத்துல இருந்தும் நான் விடுதலை அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறாரு. உங்களை வந்து நான் முழுமையா ஏத்துக்கிறேன், கிருஷ்ணரா நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதுவும் இல்லாம யாரெல்லாம் உங்களை பத்தி சொல்லி இருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி உங்களுடைய பெருமைகளை வந்து நாரதர் சொல்லி கேட்டிருக்கேன், அசிதர் சொல்லி கேட்டிருக்கேன், தேவலர் சொல்லி கேட்டிருக்கேன், வியாசர் போன்றவர்கள்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இன்னும் ரிஷிகள்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. இப்போ உங்களுடைய வாயால நீங்களே சொல்லிட்டீங்க. என்ன? நீங்களே உன்னத இருப்பிடம் மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நித்தியமானவர், திவ்யமானவர் அப்படிங்கிறதெல்லாம் இது வந்து முண்டக உபநிஷத்துலயும் சொல்லப்பட்டிருக்கு பகவானை பத்தி. எல்லா உலகமும் யாரை சார்ந்து இருக்கிறதோ அவரே பரமபுருஷர் அப்படின்னு. அப்படிப்பட்ட பரமபுருஷரை நம்ம என்ன செய்யணும்? அவரை பற்றி முதல்ல கேட்கணும், அப்புறம் அவரை பற்றி பேசணும், அப்புறம் அவரை பற்றி ஸ்மரணம் நம்ம மனசுல நினைக்கணும். இதெல்லாம் வந்து செய்யணும். இப்ப பகவானே இதை சொல்லிட்டாரு, நான் பிறப்பற்றவன் அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் இந்த தர்மம் இங்க வந்து எதுக்காக வந்து பிறக்கிற தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக நான் இந்த உலகில் தோன்றுகிறேன் அப்படின்னு வந்து சொன்னாரு. அந்த மாதிரி பரமபுருஷையோடைய இதை வந்து தெரியும் பொழுது அர்ஜுனனுக்கு அவர் மேல முழுமையா வந்து என்ன சரண்டர் ஆகுறாரு. வந்து நீங்க தான் பரபிரம்மம், நான் இதை ஏத்துக்கிறேன், இது நீங்களே உங்க வாயால சொல்லிட்டீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல அவர் சொல்றாரு. அர்ஜுனன் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்கிறார். பல்வேறு குணங்களை வர்ணிக்க கிருஷ்ணர் பல்வேறு குணங்களை அவர் சொன்னாரு. பல்வேறு அதிகாரிகளை பத்தி இவர் சொன்னாரு. யாரு? அர்ஜுனன். அது மூலமா அவர் வந்து உணர்ந்து கொள்றாரு. பவித்திரம் பரமம். பவித்திரம்னா தூய்மை.
உண்மையா வந்து பார்த்தா பவித்திரம் பரமம் அப்படிங்கிறாரு. பவித்திரம்னா தூய்மையானவர். அவரை விட தூய்மையானவங்க யாருமே கிடையாது இந்த உலகத்துல. அந்த அளவுக்கு அவர் பவித்திரமானவர். அவரை சேர்ந்தவர்களும் அவரை அறிபவர்களும் என்ன செய்யறாங்க? தூய்மை அடைகிறார்கள். அதே நிலைக்கு உயரக்கூடிய நிலைக்கு பகவான் கொண்டு வரார் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணரே பரபிரம்மம். உடல் தேவைகளிலிருந்து பிறப்பு இறப்பிலிருந்து சுதந்திரமானவர். அவர் வந்து பிறப்பு இறப்பு கிடையாது, நம்மளையும் பிறப்பு இறப்பிலிருந்து விடுவிக்கக்கூடிய நிலையில உள்ளவர், சுதந்திரமானவர் அப்படின்னு சொல்றாங்க. 14 படிக்கும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. படிங்க. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது இப்ப இவ்வளவு தூரம் கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறாரு, அது எல்லாம் உண்மைன்னு வந்து அர்ஜுனன் ஏத்துக்கிறேங்கிறாரு. எல்லாத்தையும் நீங்க சொன்னதெல்லாம் நான் உண்மைன்னு நான் வந்து ஏத்துக்கிறேன். ஆனா தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது அப்படின்னா அவருடைய பெருமைகளை அறிய முடியாது. அசுரர்களும் சரி, பகவான் நம்பிக்கை இல்லாத நாத்திகர்களும் சரி, பகவானை நிச்சயமா புரிஞ்சுக்க முடியாதுன்னு நமக்கு தெரியும். ஆனா தேவர்களாலுமே புரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிறாரு. அப்படின்னா தேவர்களாலே புரிஞ்சுக்க முடியாதத அர்ஜுனன் எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு? அது பகவானுடைய கருணையினாலதான். அந்த கருணையின் மூலமாக அவர் வந்து உண்மையை உணர்ந்துக்கிறார். கிருஷ்ணர் தான் முழுமுதல் கடவுள் அப்படிங்கிறத உணர்ந்து நமக்கும் அதை வந்து உணர வைக்கிறாரு. இது வழியா, இந்த ஸ்லோகம் வழியா நாம அதை வந்து தெரிஞ்சுக்கிறோம். அர்ஜுனர் கிருஷ்ணரின் எல்லா வாக்கியங்களையும் உண்மை என்று ஏற்றுக்கொள்கிறார். பகவான் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு அதை ஏற்றுக்கொள்கிற நிலைக்கு அவர் வந்துடுறாரு. பகவத்கீதையை சரியாக புரிந்து கொள்ள ஒருவர் அர்ஜுனனின் பாதையை பின்பற்ற வேண்டும். நாம வந்து பகவத்கீதையை முழுசா நம்ம முழுசாலாம் நம்ம படிச்சு விளக்கம் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா நம்ம ஈஸியா எப்படி புரிஞ்சுக்கலாம்? அர்ஜுனர் வந்து எப்படி பகவானுடைய வார்த்தைகளை நம்பினாரோ, அவர் எந்த வழியில அவர் சொன்னதெல்லாம் கேட்டாரோ அதை ஃபாலோ பண்ணினாலே போதும். அவ்வளவு போல பகவானுடைய விருப்பத்துக்கு நாம வந்து செவி சாய்க்கணும். ஆச்சாரியர்கள்லாம் நமக்கு இதுதான் வழி அப்படின்னு காட்டினாங்கன்னா அந்த வழியில நம்ம பயணத்தை எடுத்துக்கணும். அந்த மூலமா நாம வந்து என்ன செய்ய முடியும்? பகவத்கீதையும் நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இப்ப வந்து 18 நாள்ல படிக்கிறதுனாலயோ இப்ப 42 நாள்லயோ படிக்கிறதுனாலயோ நமக்கு பகவத்கீதை முழுமையா வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அது படிக்க தினம் என்ன செய்யணும்னா புது புது கருத்துக்களை நமக்கு உண்டாக்கணும். நீங்க என்ன பாருங்கன்னா லெவல் 5 போற வரையிலுமே பார்த்தீங்கன்னா புதுமையான கருத்துக்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் நமக்கு லெவல் 1ல சொல்லலையே, லெவல் 2ல சொல்லலையே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஏன்னா நம்ம கொஞ்சமா தான் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிறதான நமக்கு வந்து அறிவு ஆற்றல் வளருமே தவிர எடுத்த எடுப்புலயே வந்து எல்லாமே புரிஞ்சுக்கிற சக்தி கிடையாது. அப்புறம் நீங்களா படிச்சு பார்க்கும்போதும் உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய வரும். அதுதான் வந்து இங்க வந்து பகவான் சொல்றாரு. நாமளும் அர்ஜுனுடைய வழியை பின்பற்றும் பொழுது அது ஈஸியா நம்மளால புரிந்து கொள்ள முடியும். பகவத்கீதையை முழுதுமாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம். சில பகுதிகளை ஏற்றுக்கொண்டு மற்ற பகுதிகளில் நிராகரிப்பது அபராதமாகும். இதுல எது நல்லா ஈஸியா இருக்குதோ அதை மட்டும் நான் பிடிச்சுக்கிறேன். கொஞ்சம் கடினமா இருக்கு, தத்துவமா இருக்கு. கர்மயோகம்லாம் பார்த்தா ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் கொஞ்சம் தத்துவமா இருக்கும். அந்த 6 சாப்டர் கடினமா இருக்கு, அது வேண்டாம் அப்படின்னு விடக்கூடாது. பக்தி யோகம் ஈஸியா இருக்கும், அதை படிச்சுக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் படிக்கணும். எல்லாத்தையும் படிச்சு அதுல என்ன கருத்துக்கள் சொல்ல இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கும் பொழுதுதான் நம்ம பகவத்கீதையை முழுமையா ஏத்துக்கக்கூடிய நிலைக்கு வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. 15 வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உத்தம அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல அவர் பாராட்டுறாரு, பகவானை ப்ரே பண்றாரு. எல்லாத்துக்கும் அனைத்துக்கும் நீதான் மூலம் அப்படின்றாரு. புருஷோத்தமர், புருஷர்கள்ல உத்தமர் நீதான். அப்புறம் அகிலத்தின் இறைவன். அப்புறம் வந்து என்ன பூதபாவன பூதேஷு, அதுதான் வந்து தேவதேவா, தேவர்களுக்கெல்லாம் இறைவன். ஜெகத்பதே, இந்த ஜகத்துக்கே இறைவன் நீதான். எல்லாத்துக்கும் சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவர். பகவானை யாரால புரிஞ்சுக்க முடியும்? நம்ம யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அவரை வந்து அவரால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அவரே வந்து எடுத்து சொல்றாரு, நான் இதுல எல்லாம் இருக்கிறேன், இப்படி எல்லாம் இருக்கிறேன், இந்த சக்தி நான் தான் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது
அப்படியா அப்படின்னு நம்ம ஏத்துக்கிறோம். அதுலயும் என்ன நாத்திகவாதி என்ன சொல்லுவாங்க, என்ன கிருஷ்ணர் எல்லாத்தையும் நான் சொல்றாரு அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம மனசுல கூட வரும் ஆரம்பத்து நிலையில. ஆனா அவரு சொன்னா மட்டும்தான் அவருடைய பெருமைகளை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவர்கிட்ட இருக்க சக்திகளை வேற சொல்றதுக்கான ஆளு யாரும் கிடையாதுங்கிறதுனால அவரே அதை வந்து சொல்றாரு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். கிருஷ்ணருக்கு மட்டும்தான் அவரை பற்றி முழுமையாக தெரியும், அல்லது அவரது பக்தர்களுக்கு, அவருடைய தூய பக்தர்கள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தெரியும் அவர் கிருஷ்ணருடைய சக்திகள் பற்றி. கிருஷ்ணரை பற்றி அர்ஜுனன் உணர்வு எப்படி இருக்கு அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. அவரு புருஷோத்தமர், அவர் வந்து புகழ்ந்து பாடுறாரு, அவர் தான் உன்னத நபர். பூத பாவனன்னா என்ன, அனைவருக்கும் தந்தை அவரே. பூதேஷு அனைவரையும் கட்டுப்படுத்துபவர். தேவர்களின் மூலம் தேவர்களால் வணங்கப்படும் தேவர். ஜெகத்பதி அகிலத்தின் இறைவன். இப்படிதான் வந்து கிருஷ்ணரை வந்து அவர் உணர்றாரு, அதையும் புகழ்ந்து சொல்றாரு. ஜெகத்பதி கீதையின் உபதேசத்தின் மூலம் உலகத்தை அவர் தான் பாதுகாக்கிறார் அப்படிங்கிறத அர்ஜுனர் வந்து இங்க சொல்றாரு. 16 வாசி. படிக்கிற மாதாஜி. ம் எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கிறீர்களோ தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து அர்ஜுனனுக்கு புரிஞ்சுக்க முடியாத அவருடைய சக்திகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. எந்தெந்த வைபவங்கள்ல அவருடைய வைபவங்கள்லாம், அவருடைய ஐஸ்வர்யங்கள்லாம் இந்த உலகம் முழுக்க எப்படி வந்து நிறைஞ்சு கிடக்குது, அதை நீங்க வந்து சொன்னீங்கன்னா நான் வந்து உங்களை புரிஞ்சுக்க முடியும், எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு வந்து இங்க தாழ்மையோட கோரிக்கையா வைக்கிறாரு. விவரமாக சொல்லுங்கள்ங்கிறாரு. அர்ஜுனன் முழுவதுமாக ஒப்புக்கொண்டார். எதுக்கு என்ன ஒப்புக்கொண்டார்? பகவான் அவர் தான் வந்து பரம் தாமம் பரம் பிரம்மங்கிறத ஒப்புக்கிட்டாரு. அது எதுக்காக கேட்கிறாரு? அவரை பத்தி அவருக்கு தெரியாம இல்லை, அவர் கூடவே நண்பனா இருக்கிறவருக்கு அவருக்கு தெரியும். ஆனா அதே சமயத்துல அந்தந்த நேரம் டக்குன்னு வந்து யோக மாயையில மறைக்கப்படுவார். அப்போ வந்து என்ன செய்யறாரு? மற்றவர்களின் நலனுக்காக கேட்கிறார். நம்ம போன்ற மக்களுக்காக தான் அவர் வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்கிறாரு. எவ்வாறு அருவ பிரம்மன் எங்கும் வியாபித்திருக்கும் தன்மை, பகவானது தனிப்பட்ட ரூபம் இதுல வந்து அடங்கியிருக்கு. பகவானுடைய ரூபம், அதுக்கு பிறகு பரமாத்மாவும் நம்ம இதயத்துக்குள்ள, அப்புறம் பிரம்ம ஜோதிங்கிற அருவ பிரம்மமா, இப்படி எதெல்லாம் அவர் இருக்கிறாரு அதெல்லாம் நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. 17 வாசகம். உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது உன்னத யோகி, யோகேஸ்வரர் அப்படின்னு சொல்றாரு. அந்த யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். அதாவது எந்தெந்த உருவங்கள்ல உங்களை நினைக்க முடியும், எந்தெந்த ரூபங்கள்ல உங்களை நான் பார்க்க முடியும், அதை எனக்கு வந்து கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து அவர் கேட்கிறாரு. அவர் முழுசுமா நம்பிட்டாரு பகவானை, நீங்க தான் பரம்பிரம்மம் அப்படின்னு. இருந்தாலும் அவர் தூய ஒரு பக்தரா இருக்கிறதுனால நம்மை போன்ற மக்களுக்காக அவர் வந்து இங்க வந்து இந்த கேள்வியெல்லாம் எழுப்புறாரு. நாமெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது பகவானை பற்றிய விஷயங்களை? இப்ப அர்ஜுனன் கேட்ட கேள்விகளாலதான் நாம வந்து புரிஞ்சுக்க முடியும். அதுதான் அவர் சொல்றாரு, எந்தெந்த உருவங்களில் உண்மை நான் இப்ப வந்து அர்ஜுனனுக்கு வந்து அவர் பதில் சொல்லுவார். பதில் சொன்னதுல இருந்து நாம என்ன செஞ்சுக்கலாம்? ஆஹா, இந்தந்த ரூபத்தை பார்க்கும்போது நம்ம கிருஷ்ணரை நினைச்சுக்கணும். இப்ப தண்ணி குடிச்சிங்கன்னா எல்லாரும் தண்ணியில இருக்க அந்த சுவையை வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரா யோசிப்பீங்க. ஒரு நிமிஷமாவது அந்த யோசனை வரும். சூரியனை பார்த்தோம்னா அந்த வெளிச்சமும் வெப்பமும் பகவான்டாவுடைய சக்திங்கிறத நம்ம பார்க்கும் பொழுதெல்லாம் நமக்கு நினைவு வரும். அது மாதிரிதான் இவர் வந்து இன்னும் என்னென்ன ரூபங்கள்ல உங்களை நினைவு கொள்ளது அப்படின்னு கேட்கிறாரு. அதிக அறிவு என்றால் கிருஷ்ணரிடம் அதிகமாக ஆழ்ந்து விடுதல். பகவான் மேல எந்த அளவுக்கு நம்ம அதிகமா பக்தியை செலுத்துறோமோ அதுதான் உண்மையா அதிக அறிவு அப்படின்னு வந்து சொல்றாங்க. 18 வாசி. ஜனார்த்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து ஜனார்த்தனா அப்படிங்கிறாரு. ஜனார்த்தனான்னா என்ன? ஜனான்னா மக்கள் தெரியும். அத்தனை அப்படின்னா அழிக்கிறது. யார் அழிக்கிறாரு? நாத்திகர்கள். நாத்திகர் மனசுல இருக்க அந்த நாத்திக எண்ணங்களை வந்து அவர் அழிக்கிறாராம் பகவான். அதனாலதான் ஜனார்தனன் அப்படின்னு அவருக்கு பேரு.
அந்த வைபவங்கள் உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி இப்ப வந்து அவரோட வைபவங்கள் எல்லாம் கேட்க போறாரு. தயவு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து அது என்ன செய்யறாரு, நயந்து கேட்கிறாரு அவர்கிட்ட. அதாவது இதுல என்ன சொல்றாங்கன்னா, உம்மை பற்றி கேட்பது ஒருபோதும் நிறைவடைவதில்லை. பகவான வந்து உத்தமமான ஸ்லோகங்களால வந்து நிறைய பாடியிருக்கிறாங்க. பகவான பாடின பாடல்கள்லாம் எக்கச்சக்கம். ஆனா அதை திரும்ப திரும்ப நம்ம கேட்டாலும் நமக்கு வந்து என்ன சலிப்பே அடையாது. இப்போ வந்து நம்மளுடைய இதுல பாத்தீங்கன்னா, பௌதிகத்துல பாத்தீங்கன்னா, ஒரு படம் போய் பார்த்தோம்னா, தியேட்டர்ல போய் ஒரு படம் பார்த்தா அதிகபட்சம் ஒரு தரம் இல்லாட்டி 2 தரம். அதுவும் இப்போ வர படம்லாம் ஒரு தரம் பார்க்கறது கூட லாயக்கு இல்லாம இருக்கும். பழைய காலத்து படம்னா ஒரு தடவைக்கு 2 தரம் பார்க்கலாம். அந்த மாரி அந்த படம் பார்க்கும்போது நமக்கு அதுக்கு மேல பார்க்க முடியாது. திருப்பி திருப்பி பார்க்க நமக்கு ஒண்ணுமே இல்லன்னுடுவோம். ஆனா பகவானுடைய லீலைகள வந்து நீங்க எப்ப வந்து சின்ன வயசுல இருந்தே கேட்டுருப்பீங்க. கிருஷ்ண கதை கேட்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவருடைய லீலைகள் வந்து ரொம்ப பிரபல்யம். சின்ன குழந்தையிலேருந்து இப்ப கூட வந்து லிட்டில் கிருஷ்ணான்னு டிவியில போட்டு குழந்தைங்கலாம் பார்க்கும் வீட்ல. அந்த மாரி அந்த கிருஷ்ணருடைய கதைகள் வந்து கேட்கறதுல ஒரு ஆர்வம் நமக்கு இருக்குது. அத வந்து சின்ன வயசுலேருந்தே கேட்டுக்கிட்டே இருக்கும்போது, ஏன் இப்பவும் கேட்கணும் அப்படின்னு யாரும் வராம இல்ல. இப்ப இத்தன பேர் வந்து இந்த கிளாஸ்ல உட்கார்ந்துருக்கீங்கன்னா, அது மேல உள்ள ஆர்வத்தினால தான். அததான் அவரும் சொல்றாரு. உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. அத கேட்க கேட்க எப்படி அமிர்தத்தை அ உட்கொள்வதைப் போல ஒரு சுகம் கிடைக்குதாம். அதுதான் அவர் சொல்றாரு. அதனால உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை அதுவும் அவர் வாயாலே சொல்றாரு. பகவான் வாயாலே சொல்லும் பொழுது அவருக்கு அமிர்தமா வந்து எப்படி இருக்குது, சுவைக்க விரும்புகிறேன்ங்கிறாரு. அவர் காதுல தான் கேட்கிறாரு. அவர் எப்படி சுவைய உணர்றாரு? அந்த அளவுக்கு அது வந்து அம் அவர் வந்து பகவான் மேல ஈடுபாட்டோட அந்த வார்த்தைகள வந்து அவர் சொல்றாரு. விவரமாக சொல்லுங்கள். அர்ஜுனன் அதிகமாக கேட்பதற்கு வேண்டிக் கொள்கிறார். எத? கிருஷ்ணருடைய மகிமைகளை. ஏன்னா அது திகட்டுவதே இல்லை. பௌதிக விஷயங்கள் வந்து திகட்டும். இது திகட்டாது. குறிப்பாக அவர் எப்படி அனைத்திலும் நிறைந்திருக்கும் பகவான் என்பது எல்லாத்துலயும் எப்படி நீங்க நிறைஞ்சிருக்கீங்க, எந்தெந்த உருவங்கள்ல எல்லாம் நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறத அவர் கேட்க விரும்புறாரு. கிருஷ்ணரது திவ்யமான உறவில் நுழைந்தவர்கள் அவரது லீலைகளை பற்றிய வர்ணனைகளின் ஒவ்வொரு பதத்தையும் அனுபவிக்கின்றனர். இது வந்து எதுல வந்திருக்குன்னா, ஸ்ரீமத் பாகவத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் சாப்டர் 19 ஸ்லோகால வருது. அந்த பகவானுடைய லீலைகள்ல கேட்க நுழைஞ்சவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, அதை வந்து திரும்ப திரும்ப படிச்சு திரும்ப திரும்ப கேட்கறதுல ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறார்களாம் அப்படின்னு பாகவத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அமிர்தத்தை பொறுத்தவரை கிருஷ்ணரை பற்றிய அனைத்து வர்ணனைகளும் அமிர்தம் போன்றதே. பகவானுடைய வாயிலிருந்து வர்றதுனால அது எல்லாமே அமிர்தம் போன்றதுதான். இந்த அமிர்தம் அனுபவத்தினால் உணரக்கூடியதாகும். நம்ம வாயால் படிச்சோ சொல்லியோ கேட்டோ அதை உணர முடியாது. அதை நேரடியா அனுபவிக்கிறவங்களுக்கு தான் வந்து என்ன செய்ய முடியும், அந்த அமிர்தம் எவ்வளவு சுவை மிகுந்தது அப்படிங்கிறத உணர முடியும். நம்ம படிக்கிறதுனாலயோ கேட்கறதுனாலே ஓரளவு தான் நம்மளால உணர முடியும். அந்த நிலைக்கு நம்ம உத்தமமான அந்த பிரேம நிலைக்கு உயரணும். அப்பதான் வந்து அது முழுமையா நம்மளால அனுபவிக்க முடியும் அப்படின்னு இதுவரையில நம்ம படிச்சோம். வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கொடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஸ்ரீல பிரபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு தி அசம்பிள் டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். உங்கள யாருக்காவது இதுல ஏதாவது டவுட்ஸ் இல்ல ஏதாவது கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். யாருக்காவது ஏதாவது கருத்துக்கள் அல்லது சந்தேகங்கள் இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு சண்டே கிளாஸ் இல்ல தானே மாதாஜி? ஆமா மாதாஜி இல்ல. ஓகே, நேரா நாளைக்கு மண்டே வந்துடலாம் எல்லாரும். ஆமா மண்டே வந்துடலாம். ஓகே, குரு எல்லாரும் சிக்ஷாஷ்டகம் ஒரே ஒரு தடவை படிச்சு காமிக்கலாமா மாதாஜி? தாராளம் படிக்கலாம் மாதாஜி. இந்த துளசி ஆர்த்தி இதெல்லாம் படிச்சிட்டீங்களா? குரு அஷ்டகம் துளசி ஆர்த்தி படிச்சுட்டோம் மாதாஜி. உங்களுக்கு சிஷ்டாஷ்டகம் வேணுமா குரு அஷ்டகம் வேணுமா? குரு அஷ்டகம் இப்ப நான் ஷேர் பண்றேன் மாதாஜி. ஓகே. இது சிஷ்டாஷ்டகம் குரு அஷ்டகம் மாத்தீங்க. இது வேற தானே மாதாஜி? நேத்து படிச்சது இல்லல்ல? இது சிஷ்டாஷ்டகம். இது படிக்கலாம். இது படிக்கலாங்கிறீங்களா?
ஆமா மாதாஜி, அது நேத்து படிச்சிட்டோம். அப்புறம் நம்மளே படிக்கலாம் இனிமே. அது கத்துக்கிட்டீங்களா எல்லாரும்? அது நம்ம மண்டே ரிவைஸ் பண்ணிக்கலாம். இது புதுசா இன்னைக்கு கத்துக்கிட்டு 2 சேர்த்து படலாம். ஓகே மாதாஜி. இது வந்து Correct. சிஷ்டாஷ்டகம்னு பேரு. இது யாரால எழுதப்பட்டது அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபு அவரால பாடப்பட்டது. அவர் எழுதுனது 8 பாட்டு தான். இதுல 8 ஸ்டான்ஸா தான் இருக்கு. இந்த 8 பாடல்கள் மட்டும்தான் அவர் வந்து இந்த ஒரு பாடல்ல இந்த 8 ஸ்டான்ஸா மட்டும்தான் அவர் பாடியிருக்கிறாரு. அவர் வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து கிருஷ்ணருடைய அவதாரமா தோன்றினவர். அதாவது ராதாராணியோட மனோபாவத்தையும் அவருடைய கலரையும் கிருஷ்ணருடைய இதாகவும் அவதாரமாகவும் அவர் வந்து ஒரு 500 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கலியுகத்துல தோன்றினவர். அவர் தான் வந்து இப்ப நமக்கு வந்து இந்த நாம சங்கீர்த்தனத்தை கொடுத்துருக்காரு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரேன்னு நம்ம சொல்றோமே, இந்த மந்திரங்களை கொடுத்தது அவரு தான். இந்த கலியுகத்துல இருந்து நம்ம விடுதலை அடையக்கூடிய ஒரே வழி நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறத அவரு தான் வந்து கொண்டு வந்து நமக்கு கொடுத்தாரு. அவர் வந்து பகவான் கிருஷ்ணருடைய சாட்சாத் கிருஷ்ணருடைய அவதாரம். அது வந்து சைத்தன்ய சரிதாமிர்தம் காலையில 6ல இருந்து 6:30 கிளாஸ் நடக்குது. யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ, யாருக்கெல்லாம் டைம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து அதுல கலந்துக்கலாம். ரொம்ப அருமையா போகுது. அதனால 12 to 1 வந்து அதை வந்து ரீடிங்கா பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு மாசத்துக்கு மட்டும் மார்ச் 3ஆம் தேதி வரைக்கும் படிப்போம். அதனால அதெல்லாம் நீங்க வந்து படிக்கலாம். இது வந்து அவர் ரொம்ப அருமையா இந்த இதுல வந்து அவரோட உணர்ச்சி வசப்பட்டு தன்னுடைய கருத்துக்களை வந்து இதுல சொல்லி இருக்கிறாரு. ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மட்டும் படிக்கலாம். நான் ஒரு தடவை படிச்சிடுறேன். அப்புறமேல நீங்க வந்து பின்னாடியே ஒவ்வொரு லைனா நான் சொல்லி தரேன். யாருக்காவது தெரிஞ்சவங்க இருந்தாலும் நீங்க சொல்லலாம். யாருக்காவது தெரியுமா? ஏற்கனவே பவானி மாதாஜிக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வேற யாருக்கு? இல்ல மாதாஜி, எனக்கும் தெரியல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, நான் ஒரு தடவை படிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் பராவா. சேதோ தர்ப்பணமார்ஜனம் பவமஹாதாவாக்னி நிர்வாபணம் ஸ்ரேயக்கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதாஸ்வாதனம் சர்வாத்மஸ்தவனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். இந்த ராகத்துல தான் பாடுவோம். இப்போ வந்து நான் பாதியா ஒரு லைனை பாதியா சொல்றேன். நீங்க இப்படியே ஃபாலோ பண்ணுங்க. சேதோ தர்ப்பணமார்ஜனம் பவமஹாதாவாக்னி நிர்வாபணம் ஸ்ரேயக்கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதாஸ்வாதனம் சர்வாத்மசமணம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம் நான் ஒரு தடவை படிக்கிறேன். அப்புறம் எல்லாரும் யார் படிக்கணுமோ படிங்க. சேதோ தர்ப்பணமார்ஜனம் பவமஹாதாவாக்னி நிர்வாபணம் ஸ்ரேயக்கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதாஸ்வாதனம் சர்வாத்மஸ்நவனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம்.
யார் படிக்கிறீங்க, வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. பாடுங்க மாதாஜி. சேதோ தர்ப்பண மார்ஜனம் பவ மகாதாவாக்னி நிர்வாபணம் ஸ்ரேயத்திரவ சந்திரிகா வித்தரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம் புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதாஸ்வாதனம் சர்வாத்மா ஸ்னபனம் பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, நல்லா சொன்னீங்க மாதாஜி. வேற யாரும் ட்ரை பண்றீங்க? நான் பாடுறேன் மாதாஜி. பாடுங்க மாதாஜி. சேதோதர்பணமார்ஜனம் பவமகாதாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேயகைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதாஸ்வாதனம் சர்வாத்மஸ்னபனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். சூப்பரா பண்ணீங்க, சூப்பரா வந்தது. வேற யாரு படிக்கிற மாதாஜி. பாடுங்க மாதாஜி. சேதோ தத்பனமார்ஜனம் பவமகாதவாக்னி நிவாபனம் ஸ்ரேயகைரவ சந்திரிகா விதனம் வித்யாவது ஜீவனம் அனந்தாம் புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதாஸ்வதாஸ்வதாதனம் ஆனந்தாம் புதிவர்தனம் பிரதிபதாம் பூர்ணாமிருதாஸ்வாதனம் சர்வாத்மஸ்னபனம் பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். அந்த மூணாவது லைன்ல பிரதிபதம் பூர்ணாமிருதா அமிர்தம் அது பூர்ணாமிருதா ஸ்வாதனம். பூர்ணாமிருதம். ஆமா, அது மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா சேதோ அப்படிங்க கூடாது. சேத்தோ அப்படின்னு தோவை வந்து மென்மையா சொல்லணும். சேதோ அப்படின்னு சொன்னா அது கேட்கறதுக்கு இனிமையா இருக்காது. சேத்தோ அப்படின்னு படிக்கணும். சேத்தோ தர்ப்பண மார்ச்சனம். ஓகேவா? ஓகே மாதாஜி. அடுத்தது வேற யார் வாசிக்கிறீங்க? வேற யாராச்சும் பிரபுங்க, யாராச்சும் வேற மாதாஜிங்க யாராவது? நான் ஒரு தடவை சொல்றேன் மாதாஜி. நான் ஒரு தடவை சொல்லட்டுமா? இல்ல இருங்க மாதாஜி, வாசிக்காதவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஸ்வேதோ தர்ப்பணமார்ஜனம் பவமகாதவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேயகைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்த்தனம் பிரதிபதம் பூர்ணாம் ஸ்வதாஸ்வதவாதனம் சர்வாத்மஸ்னபனம் பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த மூணாவது லைன்ல வந்து பிரதிபதம் பூர்ணாமிருத ஸ்வாதனம். ஓகே ஓகே, எல்லாரும் வேற யாராவது படிக்க விருப்பப்படுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்க வந்து வீட்டுல நல்லா படிச்சுட்டு வாங்க. திங்கக்கிழமை அடுத்த ஸ்லோகத்தை நான் சொல்லித்தரேன். மாதாஜி வந்து மெமரி ஸ்லோகா வந்து போடுறேன். நீங்க அதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணவா மாதாஜி? பண்ணுங்க. அந்த ஒரு ஸ்லோகம் ஒண்ணுதானே? இது படிச்சிட்டோம் மாதாஜி. இதே 9th படிச்சிட்டோமா? இல்ல இதே ரீகப் பண்ணிக்கலாம். 10th இன்னும் ரெடி பண்ணல நினைக்கிறேன். பாக்குறேன். இது படிக்கலாம் ஒரு மாதாஜி ஒரு தடவை. இல்ல இது வந்து மெமரி ஸ்லோகால வருது அது. ஆமா மாதாஜி. ஓகே ஓகே. செகண்ட் ஸ்லோகா தானே இது? 9.2. ஓகே.
ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ராஜவித்யா ராஜகுஹ்யம் சொல்லுங்களா. ராஜவித்யா ராஜவித்யா ராஜகுஹ்யம் குஹ்யம் பவித்ரம் இதமுத்தமம் பவித்ரமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் பிரத்யக்ஷாகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ராஜவித்யா ராஜகுஹ்யம் ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதமுத்தமம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் அவகம் தர்மம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். சுசுகம் கர்த்தும் அவ்யயம். நான் ஒரு தடவை சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க எல்லாம் சொல்லுங்க. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். மாதாஜி. ராஜா வித்ய ராஜகுஹ்யம் பவித்ரமிதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ஓகே, வேற யாராவது வச்சுக்கிறீங்களா? இன்னொன்னு, இது எழுத்து பிரிச்சு பிரிச்சு இருக்கிற அதை வந்து நீங்க காட்டினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் மாதாஜி. சில இதுல வந்து பிடிஎஃப்ல அழகா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருப்பாங்க, புக்ல கூட பிரிச்சுதான் இருக்கு. இதுல வந்து சேர்ந்து இருக்கு, படிக்கிறது கஷ்டமா இருக்கும். ஓகே மாதாஜி. அந்த அந்த ஒரு பிடிஎஃப் ஒண்ணு தனியா இருக்குது, அதை நீங்க மணிமேகலை மாதாஜிட்ட கேளுங்க, கொடுப்பாங்க. ஓகே மாதாஜி. அவங்க வந்து ஸ்லோகா கிளாஸ் வச்சிருக்காங்கல்ல, அதுல ஷேர் பண்ணுவாங்க. அந்த இது கொடுத்தீங்கன்னா இவங்க ஈஸியா அது இருக்கு மாதாஜி, அது நாளைக்கு ஷேர் பண்ணிடுறேன். அப்ப நாளைக்கு அதை கொடுத்து படிக்க சொன்னீங்கன்னா ஈஸியா இருக்கும். இது வந்து எல்லாம் சேர்ந்து இருக்கு எழுத்து, இது படிக்கிறது மீனிங் இருக்கும், அதுக்காக தான் இது இப்ப வச்ச மாதாஜி. மீனிங் இல்லாட்டி பரவாயில்ல மாதாஜி, அவங்களுக்கு வந்து பிரிச்சு இருக்கிறது தான் ஈஸியா படிக்க முடியும். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்மாவ்யயம் அவ்யயம். வேற யாராச்சும்? ஹரே கிருஷ்ண மாதா. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷா அவகம் தர்மமயம் சுசகம் தர்மியம் சுசகம் கர்த்தும் அவவ்யம். கர்த்தும் அவ்யயம். இது வந்து அவ்யயம். இது சேர்ந்துருக்க உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, அது நாளைக்கு மாதாஜி வேற பிடிஎஃப் கொடுப்பாங்க, அது படிச்சீங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்காதவங்க, படிக்க விருப்பப்படுறவங்க? ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரமிதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். வெரி குட் மாதாஜி, எல்லாம் படிக்கிறீங்க. நாளைக்கு அந்த ஸ்கிரீன் ஷேர் பண்ணி படிக்க சொல்லுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து கிளாஸ் எண்ட் பண்ணிக்கலாமா? எண்ட் பண்ணிக்கலாம் மாதாஜி, கேட்டியாக போகுது. ஓகே.